எல்லாரும் பாடுங்க. ஐ திங்க் தானிஷ் மேம் வந்துட்டாங்க. ஒரு செகண்ட். ரிஷபானோ மாதாஜி, மல்லிகா மாதாஜி இந்த பாட்டை போடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மேம். மல்லிகா மாதாஜி. Okay, I'll complete it completely. Hare Krishna Matai. There's a I was completed and it was a summary and all and saying thanks to Prema Mataji. This entire thing was done in a very good way. Because Canto 5, we have studied many things, cosmology and all. So that's why it ended only just 2-3 minutes before only. That is okay, ma'am. No problem. நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா பிரேமா மாதாஜி தேங்க்ஸ் சொல்றீங்கன்னா she's left-ஆ? பிரேமா மாதாஜி அந்த அவங்களுக்கு லெஃப்ட் இல்லமா, fifth canto complete she did. She started with what, third canto இல்ல? I think so. Next tomorrow onwards 6th canto will start. Okay. நரகலோகம்லாம் முடிஞ்சிருச்சா மாதாஜி? Third canto மாதாஜி. நரகலோகம்லாம் third canto. No. 5th canto last chapter நரகலோகம். Oh, sorry. Okay. Third canto last chapter is Kapila Muni. கபில முனியோட சாங்கியா பிலாசபி, குழந்தை பிறக்கிறது தான் லாஸ்ட் சாப்டர். சாரி புஷ்பா. கரெக்ட். So 5th canto லாஸ்ட் சாப்டர் மட்டுமே கேட்டாலே லைஃப்ல ஒண்ணுமே கிடையாதுன்னு எல்லாருக்குமே வந்துரும். இல்லையா? Nothing is that. கருட புராணம் ஷார்ட் வெர்ஷன். கரெக்ட். கருட புராணத்துடைய ஷார்ட் வெர்ஷன் நம்ம வந்து 5th canto படிக்கணும். அதுலயும் லாஸ்ட் சாப்டர். ஓகே. ஹரே கிருஷ்ணா. We have to say thanks now. So for that she has given the opportunity and then all this thing going on. All devotees are telling is, but morning insight is very very good. Morning reading of Bhagavatam is always preferred. What, like 5:45 இல்ல? ஆமா 5:45 to 6:30, sometimes 6:40 கூட ஆயிடும். When there delay and I also will stretch. No problem ma'am, absolutely no problem. I'm there. நீங்க டிலே ஆரச்செல்லாம் 6:30 ல இருந்து நாங்க ஏதாவது ஒரு ஸ்லோகா பாட்டு அதுல இருக்கும். So thank you for covering. I know you are covering, but still I need to say thanks. No. Thanks to you. Hare Krishna. இங்க மிஸ் பண்றாப்புல இருக்கு மாதாஜி. என்ன மாதாஜி? இல்ல அங்க ஃபுல் ஹெர்த் இங்க மிஸ் பண்றாப்புல இருக்கு. கரெக்ட். நீங்க அங்க ரெக்கார்டிங் இருக்கு, ரெக்கார்டிங்ல பாத்துக்கோங்க. Wherever you are missing, you hear the recording. Okay. So உங்களுடைய இது அத வந்து இன்டராக்ஷன் will be very less இல்லையா உங்களுக்கு? அதுவும் இங்கிலீஷ்னால உங்களுக்கு குறைச்சலா இருக்கும். சோ அதனால அங்க முக்கால்வாசி நீங்க ரெக்கார்டிங்லயே நீங்க கவர் பண்ணிடலாம் மெஜாரிட்டி. ஹரே கிருஷ்ணா. நான் கிளம்புறேன். ஹரே கிருஷ்ணா. நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ऋषि चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामयं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. ஸோ இன்னைக்கு ரொம்ப அழகான கன்க்ளூஷன் பண்ணாங்க மாதாஜி அங்க. ஓகே. 5th canto ஃபுல் ரிஷபதேவர் ஜடபாரதர் இல்லையா? ரிஷபதேவர் அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுத்தது இல்லையா? he gave the real knowledge கொடுத்தாரு. எப்படி வாழ்க்கையில், அதாவது ஆத்ம தத்துவம் இதை பத்தி. he being அவதூதா இல்லையா? ஸோ கடைசி கன்க்ளூஷன்ல வந்து பலதேவ் வித்யாபூஷன், அதாவது தி கிரேட் ஆச்சாரியா, அவருடைய கன்க்ளூஷன் வந்து ரிஷபதேவரை பற்றி இருந்தது. ஸோ நிறைய பேர் வந்து, அதாவது fools deride me when I descend அப்படின்னு சொல்லிட்டு, ஐ திங்க் 7th chapter இல்லையா பகவத்கீதையில வந்து பகவான் இறங்கி வரும்பொழுது முட்டாள்கள் வந்து என்னை ஏளனம் செய்கிறார்கள்னு சொல்லுவார் இல்லையா? ஸோ பகவானுடைய இது வந்து உடல் வந்து அது வந்து ஆன்மீக தளத்துல இருக்கக்கூடியது இல்லையா? பௌதிகம் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, ரிஷபதேவருடைய ஸ்டூல் யூரின் எல்லாமே வந்து நம்மள மாதிரி தானே, அவர் ஒரு சாதாரண மனுஷன் தானேன்னு நினைப்பாங்க. ஆனா உண்மையிலேயே கிடையாது. அந்த சாப்டர்ல நம்ம படிக்கும் பொழுது அவர் அவதூத ஆன பிறகு நிறைய பேர் வந்து, ஏன்னா அவர் ஒரு பைத்தியக்காரன் மாதிரி இருக்கலாம் இல்லையா?
ஸோ அவதூதா என்னும்போது உடல் மீது வந்து துணி கூட இருக்காது இல்லையா. ஸோ தே வில் பி லுக்கிங் லைக் எ மேட் மேன். எப்படி சுகதேவ் கோஸ்வாமி கூட இப்ப நம்ம பாகவதம் எல்லாம் வந்து யாரு சுகதேவ் கோஸ்வாமி சொல்லதான் நாம எல்லாரும் வாசிச்சுட்டு இருக்கோம் இங்க இல்லையா. ஸோ சச் அ கிரேட் பர்சனாலிட்டி அவர். ஸோ அப்படி இருந்தும் அவர் வந்து அவரும் ஒரு அவதூத நிலையில தான் இருக்கிறது. ஸோ அப்படி இந்த அவதூத நிலையில இருக்கும் பொழுது ரிஷபதேவர் வந்து எல்லாருமே வந்து நம்ம கூட யாராவது அந்த மாதிரி பார்த்தா கல் எடுத்து அடிக்கணும். இப்ப இந்த காலகட்டத்துல கூட உண்டு இல்லையா, கல் எடுத்து அடிக்கணும் இந்த மாதிரி எல்லாம் சூழல் எல்லாமே ஜனங்க வந்து ஒரு மாதிரி அதாவது ஒரு மாதிரி என்னவோ ஒரு மாதிரி அதிசயமாக பார்க்கறது இந்த மாதிரியான ஒரு நிலையில எல்லாம் வந்து இருக்கும் பொழுது அவர் என்ன பண்ணுவார், ஆக்சுவலி அவருடைய ஸ்டூல் அதாவது மல மூத்திரத்திலே வந்து அவர் புரண்டுடுவார். ஆனா அந்த மல மூத்திரம் வந்து அதனுடைய ஃப்ராக்ரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது நம்ம எல்லாம் பாஸ் பண்ணக்கூடிய ஸ்டூல் அந்த யூரின் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஸ்மெல் நமக்கே சகிக்காது இல்லையா. ஆனா அவருடைய அந்த மலமூத்திரம் வந்து அந்த ஃப்ராக்ரன்ஸ் அந்த சுற்று வட்டாரத்திலே வந்து பாத்தீங்கன்னாக்கா நறுமணமாக அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதை வந்து பலதேவ் வித்யாபூஷன் அவர்களுடைய வியாக்கியானம் லாஸ்ட் ஸ்லோகம் அந்த கேண்டோல வந்து லாஸ்ட் ஸ்லோகத்துல வந்து ரொம்ப அழகா வந்து வியாக்கியானம் கொடுத்திருக்கார். முட்டாள்கள் தான் வந்து அதாவது இறைவன் வந்து எந்த ரூபத்தில் வந்திருக்கார், எந்த அம்சத்தோட வந்திருக்கார். அம்ச ரூபத்துல பாத்தீங்கன்னாக்கா விரிவங்கங்கள் இருக்காது. அதுலயும் நீங்க பார்க்கணும் எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து அம்சங்கள் இருக்கிறதோ, அதாவது பிரபவ அப்படிங்கிறது எல்லாமே வந்து சரி பிரபவ இல்ல பிரபவ அண்ட் விபவ இல்லையா, விபவ இல்லையா. சோ அந்த விபவல வந்து உங்களுக்கு விரிவங்கங்கள் வந்து அதாவது எக்ஸ்பான்ஷன்ஸ் வராது. ஓகே, அதாவது அந்த இதை வந்து அம்சா எல்லாமே அந்த மாதிரி ஒரு நிலையில வரும். ஸோ அதனால ஸ்வயம் என்பது வந்து விரிவங்கங்கள் இருக்கும். இது ஒரு மேஜர் ஒரு அந்த பலதேவ் வித்யாபூஷனுடைய அவரையிலிருந்தே வர்றது. ஆமா, அந்த அவர்ல இருந்து இப்ப வந்து புருஷ அவதாரங்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்ல இருந்து வர்றது இல்லையா. சோ அது எல்லாமே வந்து நமக்கு விரிவங்கங்கள். ஓகே, ஆனா நம்ம இப்போ நாவெல்லாம் ஜீவன்கள் இல்லையா, அவர்ல இருந்து வந்தவங்க அம்சங்கள் இல்லையா. சக்தி ஆவேஷ அவதாரங்கள் எல்லாம் கூட ஆமா, அதாவது அம்ச அவதாரங்கள். ஓகே, சோ ரிஷபதேவர் இப்ப நம்ம பிரித்து மகாராஜா படிச்சுட்டு இருக்கோம். சோ அவர்ல இருந்து வரக்கூடிய இது எல்லாமே விரிவங்கங்களே கிடையாது இல்லையா. ஸோ இட்ஸ் நாட் அன் எக்ஸ்பான்ஷன்ஸ். ஸோ அதை நாம அந்த அழகான ஒரு டிஃபரன்ஸை வந்து அந்த லாஸ்ட் சாப்டர்ல லாஸ்ட் ஸ்லோகத்துல வந்து ரொம்ப அழகா வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ கவரேஜ் ரொம்ப நல்லா பண்ணாங்க. நம்ம காஸ்மாலஜி மொத்தமே வந்து 5th கேண்டர்ல தான் இருக்கு இல்லையா. நம்ம கோலோக சார்ட் படிக்கிறோம் இல்லையா, கோலோக சார்ட் மொத்தமே அந்த 5th கேண்டர்ல தான் வருது காஸ்மாலஜி. ஓகே, இப்போ இன்னைக்கு ஆக்சுவலி நான் தான் மாதாஜிக்கு பிங் பண்ணேன், மாதாஜி நீங்களே எடுங்கோ, ஏன்னா வில் பி வெரி குட். அவங்க கவர் பண்ணாங்கன்னாக்கா ரொம்ப நல்லா இருக்கும். நாம யாராவது எடுத்தோம்னாக்கா சரி வில் பி டூயிங், பட் அவங்க அளவுக்கு வந்து டெக்னிக்கலா வந்து நிறைய சொல்ல மாட்டோம். அதனால வந்து அவங்களே வந்து கன்க்ளூட் பண்ணு, இன்னும் ஒரே ஒரு ஸ்லோகா தான் இருக்கு மாதாஜி, கொஞ்சம் நீங்க அதை நீங்க முடிச்சிருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் வச்ச பிறகு அதுக்கப்புறம் அவங்க அதை வாசிச்சு அதை முடிச்சிட்டாங்க. நாளைக்கு அவங்க தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய மனசுல இருந்து வரக்கூடிய ஒரு வேண்டுகோளா அவங்க கிட்ட. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. நீங்க சொன்னதை விட இன்னைக்கு முடிச்சாங்க அவங்க. ஆமா, முடிச்சிருக்க மாட்டாங்க, நாளைக்கு முடிச்சிருப்பாங்க. மண்டே 6th நான் தான் தொடர்ந்து இருப்பேன். மண்டே மார்னிங் கிளாஸ் நான் தான் எடுக்க போறேன். மாதாஜி நீங்களும் நல்லாதான் மாதாஜி எடுத்தீங்க. இப்ப அவங்க பேசுறதை விட நீங்க பேசினா எங்களுக்கு நல்லா புரியுது மாதாஜி. ஆமா, 6th நீங்க அப்புறமா கூட உட்கார்ந்து கேட்டுக்கோங்க. உங்களுக்கு இங்க ஃபோக்கஸ் இருக்கு, உங்களுக்கு சைத்தன்ய சரிதாமிருதம் நீங்க மாதாஜி வந்து உங்களுக்காக தான் கிளாஸ் எடுக்கிறாங்க இல்லையா. யூ ஆர் ஆல் லிசனிங். ஸோ நீங்க மெயினா இருக்க நீங்க இங்க வந்து சைத்தன்ய சரிதாமிருதம் கேட்டுக்கோங்க. அங்க கொஞ்ச நேரம் இருந்து கூட இங்க வந்துருங்க. முடியாததை வந்து அப்புறமா நீங்க யூடியூப்ல இருக்கு ஓகே, அந்த பிளேலிஸ்ட்ல வந்து இருக்கும், இல்லைன்னா அந்த லிங்க் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். ஸோ ஜஸ்ட் நீங்க வந்து போயிட்டு நீங்க ஷார்ட் பாகவதம் கிளாஸ் டுடேன்னு போட்டீங்கனாலே உங்களுக்கு கிடைச்சிடும் நமக்கு மேங்களூர் டிஸ்கவுண்ட். ஓகே, உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. போறோம் நீங்க see that association is very important. அவ்வளவு கொஞ்சமாவது காதுல கேட்கணும்னு ஆசையா இருக்கு. நீங்க அது யூடியூப்ல இருக்கு, நீங்க அன்னைக்கு நீங்க போத்தீங்கன்னா இன்னைக்கு 2-3 நாள் யூடியூப்ல பார்த்தேன், நீங்க எடுத்தது எல்லாம் மத்தாஜி. யூடியூப்ல பார்த்தா உங்களுக்கு வந்துடும். ஓகே, நேத்து அற்புதமா இருந்தது ஒரு ஸ்லோகம். ஆனா அதாவது நாம எல்லாருமே அகங்காரப்படுறோம் இல்லையா, அதாவது நான் பண்ற பக்தி நிறைய ரொம்ப அழகா அந்த சுகதேவ் கோஸ்வாமி கொடுத்திருந்த விளக்கம் இல்லையா. ஸோ அதுல வந்து அவர் கொடுத்திருந்தது சுகதேவ் கோஸ்வாமி என்ன கொடுத்திருந்தாங்கன்னா வெறும்
நரகத்துக்கு மட்டும் நம்ம போறது இல்ல, சொர்க்கத்துக்கும் போறோம் நம்ம செய்திருக்க கர்ம பலனுக்கு ஏற்றவாறு, இல்லையா? ஸோ ரெண்டுத்தையுமே நம்ம வந்து ஜீரோ பண்ணாதான் நம்ம வந்து பகவானோட திருப்பாதங்களை சேர முடியும், இல்லையா? யாந்தி தேவ விருத்தாம் தேவா பித்ரு அந்த இது நம்ம அந்த ஸ்லோகம் இருக்கு இல்லையா, 9.21 அது ஸ்லோகம் எனக்கு தெரிஞ்சு. ஸோ இன்னும் சாப்டர்ல 9th சாப்டர்ல வரும் 9.21. ஸோ நம்ம யாரை வணங்குறோமோ அங்கெல்லாம் போறோம், இல்லையா? இதெல்லாம் நம்ம படிச்சோம். ஆனா எங்க போனா நம்ம திரும்பி வரமாட்டோம் அப்படிங்கிறது வந்து பகவானுடைய திருவிடம் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனா பக்தர்கள் அதை கூட வந்து பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. அது ஆரம்ப கட்டத்துல நமக்கு நம்ம எல்லாரும் கூட ஐயோ மோட்சம் அடைஞ்சா போறோம்பா அப்படின்னா இந்த உலக வாழ்க்கையை வெறுத்து எல்லாருக்குமே வந்து இந்த உலக வாழ்க்கை வெறுப்பு எனக்கூடிய அந்த சூழ்நிலை வந்தாதான் நம்ம அடுத்து பக்திக்கே போவோம். எல்லாருமே இதை அனுபவிக்கக்கூடிய ஒன்றுதான். இன்னைக்கு ஒரு ஸ்டோரியும் சொன்னாங்க. சோ அதாவது ஒரு ஊர்ல ஒரு ராஜா அவருடைய மாதாஜி நீங்க முதல்ல சொல்லியிருக்கீங்க இது. அப்படியா நீங்க முதல்ல சரி அதுல சொல்ல வேண்டாம். நீங்க தான் சொன்னீங்க எல்லாரும் யார் யாரு கஷ்டம்னு எல்லாம் சொல்லுங்க, அப்புறம் உங்க இது உங்களுக்கே இருங்க தரேன்னு சொல்லட்டு எல்லாம் மாதாஜி, எத்தனை கஷ்டம் இன்னொரு தடவை சொல்லு. நீங்களே சொல்லியிருக்கீங்க இது. ஓகே, எனக்கு நான் சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை, பட் இருந்தாலும் ஒரு வாட்டி நான் சொல்லிடுறேன். ஒரு ஊர்ல ஒரு ராஜா அவருடைய பிரஜைகளுக்கு நீங்க இப்ப என்ன கஷ்டப்பட்டு இருக்கீங்கன்றத வந்து வந்து அத ஒரு சித்திரமா வந்து சித்திரமோ இல்லை எந்த ரூபத்திலயே நீங்க வந்து டிஸ்பிளே பண்ணணும், ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி. ஓகே, அவர் எக்ஸிபிஷன் மாதிரி வைக்கிறாரு. ஸோ அவங்களுடைய கஷ்டத்தை வந்து அந்த இடத்துல வந்து நீங்க பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ எல்லாருமே வந்து அவங்களுடைய இதுதான் என்னுடைய கஷ்டம் அப்படிங்கிறத வந்து எழுதியோ இல்லை சித்திரமாவோ எதுவாவோ வந்து அந்த எக்ஸிபிஷன் வந்து எடுத்து வந்து வைக்கிறாங்க. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் பார்ட். ரெண்டாவது பார்ட் என்ன சொல்றாருன்னா, எல்லாரும் வச்ச பிறகு நீங்க வந்து அந்த எக்ஸிபிஷன் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம போய் சுத்தி பார்த்துட்டு வருவோம் இல்லையா? அந்த எக்ஸிபிஷனை போயிட்டு நீங்க எல்லாருமே வந்து சுத்தி பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. எல்லாருடைய குறைகள் எல்லாமே வந்து ஒவ்வொருத்தருடைய குறைகள் எல்லாமே அங்க வந்து டிஸ்பிளே பண்ணிருக்கு. ஸோ அந்த குறைகள்ன்றதை விட அவங்களுடைய சங்கடங்கள், இப்ப என்ன சங்கடத்துல அவங்க வந்து மூழ்கி இருக்காங்க, அது எப்படி எதிர்கொண்டு இருக்காங்க இல்லையா, என்ன உதவி தேவைப்படுமோ அவங்களுக்கு எல்லாமே அதுல வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். அவங்க என்ன இப்ப நான் கூட ஒரு கஷ்டத்துல இருக்கேன், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய மகளுக்கு திருமணம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னா இது எக்ஸாம்பிளா சொல்றேன் நான். ஸோ யாருக்கு என்ன சமயத்துல என்ன ஆகணுன்றது இறைவனுடைய நீதி, அது பிரகாரம் ஆகுன்றது நமக்கு எல்லாமே நல்லாவே தெரியும். இருந்தாலும் எனக்கு அதுதான் ஒரு பெரிய குறையா இருக்கு அப்படின்னு நான் நினைச்சிட்டு நான் போய் எழுதுனேன்னாக்கா, எக்ஸாம்பிள் அது ரொம்ப ரொம்ப சின்ன குறை, வேற ஏதோ ஒரு அதாவது டிசீஸ்ல கஷ்டப்பட்டு இருக்கிறது இல்லையா, ஒரு ரிலேஷன்ஷிப்ல வந்து அன்றாடம் வந்து போராடிட்டு இருக்கிறது. ஸோ இதெல்லாமே வந்து சங்கடங்கள் தான் இல்லையா? ஒவ்வொருத்தருடைய சங்கடங்களையும் எழுதி அங்க வச்சிருப்பாங்க. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, எல்லாருக்கும் போயிட்டு பார்த்துட்டே இருப்பாங்க. அப்புறம் மூணாவதாக ஒரு ரூம்க்கு, அதாவது பார்ட் 3 ஆஃப் த ஸ்டோரி என்னன்னாக்கா, நீங்க எந்த சங்கடத்தை வேணாலும் நீங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச சங்கடத்துக்கு நீங்க வந்து மேப் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க அந்த சங்கடத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கடைசியில எல்லாருமே என்ன சங்கடத்தை எடுத்திருப்பாங்க, அவங்கவுங்க சங்கடமே பெட்டர்ன்னு நினைச்சிருப்பாங்க இல்லையா? ஏன்னா அடுத்தவங்களுடைய சங்கடத்தை பார்க்கும்பொழுது நமது எவ்வளவோ தேவையில்லை அப்படிங்கிற ஒரு ஆமா, அவ்வளவுதான். ஸோ அதனால ஒண்ணு தெரிஞ்சது, எல்லாருமே சங்கடத்துல தான் இருக்கும். தட் இஸ் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ரியலைசேஷன். ரெண்டாவது, நம்ம சங்கடத்தையே நாம பண்ணி அதையே நம்மளால வந்து எதிர்கொள்ள முடியும்ன்ற அந்த நம்பிக்கை வரும். ஏன்னா அடுத்தவங்களுடைய சங்கடங்கள் எல்லாம் கேட்கும் பொழுது நமக்கு நம்ம சங்கடமே பெட்டர் அப்படின்ற ஒரு ஃபீலிங் வரும். இதுதான் வந்து கன்க்ளூஷன். ஓகே, அந்த கதையினுடைய கன்க்ளூஷன் வந்து எல்லாரும் சங்கடத்துலதான் இருப்பாங்க. ஆமா, இங்க இருக்கக்கூடிய 27 பேருமே சங்கடம் இல்லையா என்ன? எல்லாருக்குமே. ஓகே, எவ்ரிவன் இஸ் சஃபரிங். ஆனா சஃபரிங் என்ன மாதிரி சஃபரிங் தான் நமக்கு வேறுபட்டு இருக்கும் இல்லையா? ஒருத்தருக்கு பண முடக்கமா இருக்கும், ஒருத்தருக்கு வந்து வியாதி இருக்கும், ஒருத்தருக்கு வந்து ஒரு பெரிய இக்கட்டுல மாட்டிட்டு கஷ்டப்பட்டு இருப்பாங்க, ஒருத்தருக்கு ப்ராப்பர்ட்டி யாரோ அபகரிச்சிருப்பாங்க. சரி, ஏதோ ஒண்ணு போயிட்டு இருக்கும் இல்லையா? ஆனா சங்கடங்கள் எல்லாமே சங்கடங்கள் தான். எதுவுமே வந்து நம்ம, ஏன்னா இதெல்லாமே பௌதிக சங்கடங்கள் தான் நமக்கு மேன்மையா வச்சிருக்கோம். இதை எல்லாத்தையும் ஒரு புறம் ஒதுக்கி வச்சுட்டு இதெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில எதிர்கொள்ளணும், அவ்வளவுதான். அப்படிங்கிற ஒரு மனசை வந்து நம்ம பிக்ஸ் பண்ணிட்டு இறைவனை வந்து நம்ம வந்து மனசுல ஏற்றுக்கொண்டு நாம பக்தி பண்ணணும். இன்னைக்கு கன்க்ளூஷன்ல கூட மாதாஜி வந்து ஒரு கன்க்ளூஷன் சொன்னாங்க. அதாவது அவங்களே வந்து சொல்லினாங்க, இனிமே வந்து பாகவதம் கேட்கும்போது சாண்டிங் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு ஓத் எடுத்துக்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிட்டு போனாங்க. தட் இஸ் ரைட். நானும் வந்து அவங்களுடைய பாகவதம் கேட்கும்போது சம்டைம்ஸ் ஒரு ரவுண்டோ 2 ரவுண்டோ பண்ணுவேன். நான் வெரி ரேர்லி அந்த ஒரு ரவுண்ட் 2 ரவுண்ட் பண்ணியிருந்ததை கூட நான் என்ன பண்ணிட்டேன், க்ளோஸ் பண்ணிட்டேன். சி,
தட் இஸ் நாட் ரைட். பாகவதம் கேட்கும் பொழுது டெடிகேட்டடா உட்கார்ந்து கேட்கும் பொழுது கண்டிப்பா நாம அடுத்தவங்களுக்கும் சொல்றோம், நாமளும் வந்து வெரி ரேர்லி நான் பண்ணுவேன். ஆனா அதை இன்னைக்கு பண்ணியிருந்தேன் நானு. அது அப்படியே எஸ், தட் இஸ் இறைவனுடைய கணக்கு. மீண்டும் ஒரு வாட்டி அதை பண்ணணும்ன்ற ஒரு மனசு. அதாவது மாதாஜி நீங்க எங்களுக்கு எல்லாமே சொல்லிருக்கீங்க மாதாஜி. ஆர்த்தி அப்ப நீங்க பண்ணக்கூடாது. நான் நிறைய நான்லாம் செய்ய மாட்டேன் எங்களுக்கே மாதாஜி. சொல்லிருக்கீங்க. பக்தி ஸ்ரத்தையா 99% பண்ண மாட்டேன். ஆனா போக்கஸ்டா கேட்கும்போது சும்மா கை சும்மா இருக்காது இல்லையா? கை சும்மா இல்லாம அது தானாவே போகுது. அதனால சொல்லணும்ன்ற அந்த இது. அப்ப அந்த இது வந்து சிலபல் வந்து நம்ம கண்டிப்பா ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம். அதனால அந்த அக்கௌண்ட்டே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ அதாவது ஜென்ரலா 99% நான் பண்ணவே மாட்டேன். ஆனா ஒரு எப்பயாவது இந்த மாதிரி நம்மளையும் மீறி வந்து உந்துதல் வருது இல்லையா? ஸோ அதை செய்யறதும் தவறு அப்படிங்கறத வந்து நானே உங்களுக்கு எல்லாருக்கும் எடுத்துரைக்கிறேன். நானும் ஃபாலோ பண்ணணும் இல்லையா அப்படின்ட்டு என்னுடைய ஆர்த்தி காட்டும் போதே செய்யறது இல்ல. நீங்க ஆரத்தி காட்டும்போது 100% நான் நீங்க செய்யவே சொல்றதை நாங்க அப்படியே ஃபாலோ செய்யறது இல்ல பண்ணுவோம் மாதாஜி. மாதாஜி. ஆரதி காட்டும்போது நான் 100% பண்றதே கிடையாது. ஐ நெவர் பக்கத்துலயே வச்சிருவாங்க அது அப்படி அந்த அப்ப உந்துதல் வராது. ஏன்னா ஃபுல் ஃபோக்கஸ் பகவானையே பார்த்துட்டே இருக்கோம்ல மாதாஜி. அங்க வந்து குரு பரம்பரா, சட்கோ சுவாமிகள், துளசி செடி, அதுக்கப்புறம் துளசி தேவி பாக்குறோம். அடுத்து வந்து நம்ம நரசிம்மரை பாக்குறோம். பக்கத்துலயே வந்து அர்ச்ச விக்கிரகம், கிருஷ்ணர் ராதை அர்ச்ச விக்கிரகம், அதுக்கப்புறம் ராதா கிருஷ்ணா, அதுக்கு அடுத்து இந்த பக்கம் வந்து இவங்க யாரு கௌரணி நரசிம்மன் நரசிம்மர் கௌரணிதா வந்து பஞ்சதத்துவம், இத்தனையுமே நம்ம உன்னிப்பா பார்க்கணும். டெக்கரேஷன் சூப்பரா பண்றாங்க மாதாஜி. இப்போ முந்தைய விட இப்ப இந்த இதுக்கு வந்து நல்ல டெக்கரேஷன். So, அது மாதிரி நம்ம தர்ஷனம் பண்ணும்பொழுது வந்து நம்ம we have to focus on that only. அப்போ கண்டிப்பா நம்ம ஜபம் பண்ணவே கூடாது. பை மிஸ்டேக் கூட நமக்கு வரக்கூடாது. ஆனா நம்ம சும்மா உட்கார்ந்து இருக்கும்போது நமக்கு நேத்து நான் ஹாஸ்பிட்டல்ல உட்கார்ந்து இருந்தேன் மாதாஜி 3 மணி நேரம். ஆனா அது அக்கௌண்ட்ல சேர்க்கல மாதாஜி. சும்மாவே பண்ணிட்டே உட்கார்ந்து இருந்தேன் மாதாஜி. 3 மணி நேரம் ஆச்சு டாக்டரை பார்க்க. நீங்க எங்க வந்து எந்த வேலையுமே செய்யாம உட்கார்ந்து இருக்கீங்களோ, அது எந்த பொது இடமா இருந்தா கூட பரவாயில்ல, நீங்க யார்கிட்டயுமே கான்வர்சேஷன் பண்ணாம இருந்தாலும் பரவாயில்ல, சைலண்டா உட்கார்ந்து நாம ஜபங்கள் பண்றதுல தப்பு கிடையாது. நாம ஜபங்களுக்கு என்று ஒரு இடமே கிடையாது. யூ கேன் டூ எனிவேர். ஓகே. சோ அதனால இப்ப நம்ம இவரு யாரு கௌரகிஷோர் பாபாஜி இல்லையா? கௌரகிஷோர் பாபாஜி வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி பாபாஜியுடைய குரு மகாராஜ். ஓகே. அவர் எங்க உட்காருவாருனாக்கா இந்த அதாவது டாய்லெட் இந்த இது இருக்கு இல்லையா, அந்த பக்கமா வந்து போய் உட்காந்துருவார் அவர் வந்து. ஸோ ஆனா அவரை மாதிரி நம்ம காப்பி பண்ணக்கூடாது. ஹி ஹேஸ் தட் திங்ஸ் ஆக்சுவலி. அவர் வந்து இஸ் பீங் எலிவேட்டட் சோல், தூய பக்தியில இருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் உங்களுக்கு எதுக்கு எடுத்துரைக்கிறேன்னாக்கா, நம்ம எந்த சூழ்நிலையில இருந்தாலும் நாம ஜபங்கள் பண்ணலாம். கையில மாலை இல்லைன்னாலும் மனசுலயே வந்து நாம ஜபங்களை நாம கண்டிப்பா பண்ணலாம். ஓகே. ஏன்னா சூழ்நிலை எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் நாம ஜபங்கள் வாய் தானே சொல்ல போகுது, மனசு தானே அதுல லைக்கு போகுது. இது 2 தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே. அவ்வாறு நம்ம வந்து செயல்படுறதுல தவறு கிடையாது. ஆனா சும்மா இருக்கும்போது, ஆனா ஒருத்தர்கிட்ட நம்ம கான்வர்சேஷன் பண்ணும்போது கண்டிப்பா சாண்டிங் பண்ணணும் இல்லையா? அது நம்ம நிறுத்திடணும். 2 வேலையுமே ஒன்னா போகாது. தட் இஸ் ஆஸ் குட் ஆஸ் இன்அட்டென்டிவ் சாண்டிங் இல்லையா? அது தவறு ஆக்சுவலி. ஸோ வி ஷுட் நாட் டூ தட். ஸோ அதனால இன்னொன்னு பாகவதம் கிளாஸ் கேட்கும் பொழுதும் சரி, ஏதாவது பிரவச்சன் கேட்கும் பொழுதும் ஜபா பீட்ஸ் அதை பக்கம் வச்சுட்டு ஃபோக்கஸ்டா வந்து ஸ்ரவணத்தை வந்து நம்ம பண்ணணும். இஃப் யூ ஆர் நாட் டூயிங் எனி ஒர்க். ஓகே. இஃப் யூ ஆர் டூயிங் ஒர்க், அதாவது நம்ம எனக்கு 8 மணிக்கு நான் கண்டிப்பா ஃபுல் அண்ட் ஃபுல் பிரபுஜியோட வந்து உட்காந்து கேட்கறதுக்கு எனக்கு டைம் கிடையாது. ஆனா காது மட்டும் அங்க கொடுத்துருப்பேன். ஆனா ஃபுல்லா சமைச்சுட்டு இருப்பேன் நான். ஸோ அதனால வேற வழி இல்லை எனக்கு. தட் இஸ் நோ அதர் ஆப்ஷன்ன்றதுனால அது அந்த வேலை பண்ணிட்டு இருக்கேன் நான். ஃபர்ஸ்ட் தடவை நீங்க கவனிக்கிறீங்க, அதுக்கப்புறம் நீங்க சொல்லி தர்றீங்க, திருப்பி அப்புறம் கேட்குறீங்க. அதனால பரவாயில்ல மாதாஜி உங்களுக்கு. நாங்க அப்படி இல்லைல்ல மாதாஜி, நீங்க சொல்றத மட்டுமே ஃபோக்கஸ் பண்றோம் மாதாஜி. அதனால ஒரு டைமும் நம்ம அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் கம்ப்ளீட்டா. வெரி நைஸ் ரியலைசேஷன் மாதாஜி. ஓகே. தட்ஸ் ஹவ் வி ஹேவ் டு பி. ஸோ நம்ம கேட்கும்போது நானும் வந்து பிரேமா மாதாஜி ரொம்ப உன்னிப்பா தான் கேட்பேன். ஏன்னா அவங்க ரொம்ப அனலிட்டிக்கலா சொல்லி கொடுப்பாங்க. ஸோ காரணங்கள் எல்லாமே நல்லா சொல்லுவாங்க. ஹரே கிருஷ்ணா. அந்த 5வது கேண்டோ கேட்டா படிச்சா மாதாஜி, வாழ்க்கையில எவ்வளவு கேர்ஃபுல்லா நம்ம இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்திலையும். எவ்வளவு தண்டனை வருது. அதாவது நான் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறேன், அந்த 5th கேண்டோல இருக்கக்கூடிய அந்த லாஸ்ட் சாப்டர் மட்டும் உங்களுக்கு நான் ஒரு வாட்டி எடுக்கிறேன். நான் எடுங்க மாதாஜி. நீங்க சொல்ல எனக்கு ஆசையா இருக்கு மாதாஜி. அது ஒண்ணு மட்டும் எடுக்கலான்னு இருக்கேன். எப்பயாவது நான் வந்து எடுத்து நீங்க உங்களுக்கு வந்து யூ கேன் உடனே சொன்னீங்கன்னா ஞாபகமாவும் இருக்கும் மாதாஜி. இல்ல கண்டிப்பா பண்ணுவேன். ஏன்னா நானும் சில ஸ்லோகங்கள் சொல்லியிருக்கேன். அந்த பிரபுஜி சொன்ன ஸ்லோகங்களும் இருக்கும் இல்லையா?
ஸோ பிரபுஜிது கிளாஸ் நான் அட்டன் பண்றதுக்கு போறது இல்லை. நான் காலையில எனக்கு வேற ஏதாவது வேலையில மூழ்கிடுவேன். மாதாஜி மட்டும் நான் மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணிடுவேன். ஓகே, பிரபுஜித் ரொம்ப ரொம்ப நான் ஃபோக்கஸ் பண்ணணும். அவர் ரொம்ப சாஃப்டா, அதாவது ரொம்ப லோ வாய்ஸ்ல தான் பேசுவார். அந்த அந்த வாய்ஸ் வந்து எனக்கு என் காது வந்து ஃபோக்கஸ் ரொம்ப பண்ணாதான். மாதாஜிது கணீர் கணீர்னு இருக்கும். ஸோ அதனால கொஞ்சம் தூரத்துல இருந்தா கூட அந்த காது பிச்சுட்டு வந்து நம்ம காதுலயே விழுந்துரும். அவங்களுடைய குரல் அப்படி. ஓகே, பிரபுஜி வந்து லோ வாய்ஸ், அடர்ந்த வாய்ஸ் தான் வருது. ஆனா வந்து அந்த இது சொல்லுவோம் டெசிபிள்ஸ், அது ரொம்ப கம்மியா இருக்கும். அதனால எனக்கு அவ்வளோவா ரொம்ப கிட்ட உட்கார்ந்து உன்னிப்பா கவனிச்சாதான் அவரது எனக்கு கேட்க முடியும். அதுக்குன்னு நான் டைம் ஒதுக்குனாதான். மாதாஜிது அப்படி கிடையாது. நான் வீட்டுல புஷ்பத்தை போட்டுட்டு கூட மாதாஜி அங்கேயே வச்சுட்டு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் கேட்டுட்டே இருப்பேன் நான். ஸோ அதனால பூஜை ரூம்ல அதெல்லாம் பண்ணிப்பேன் நான். அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அதர்வைஸ் உட்காந்தே கேட்பேன். அந்த மாதிரி 2 விஷயங்கள் வந்து உண்டு. ஃபைன். ஸோ இன்னைக்கு நாம 35வது ஸ்லோகம். ஸோ யார் வாசிக்கிறீங்க? மாதாஜி உனக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் பண்ணணும். அப்படியா? 34க்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அறியாமை கடல் வேண்டும் என்று. ஓகே, 34 சொல்லணுமா? சரி. ஆமா மாதாஜி. பிரியாத் கர்ஷித் சங்கம் தமஸ்தீவிரம் தீர்க்ஷதா தர்ம. ஐ திங்க் சொல்லிட்டேன் மாதாஜி. காம மோக்ஷம் முடிச்சிட்டேன் நான். ஐ ஃபீல் நான் முடிச்சேன். தர்ம அர்த்த காம மோக்ஷம் சொல்லிட்டேன் இல்லைங்களா? இந்த ஒரு வேர்டை வச்சு நோ இஷ்யூஸ். பரவாயில்ல மாதாஜி, நோ இஷ்யூஸ். தத்ராபி மோக்ஷ ஏவார்த்த ஆத்யாந்திகத ஏக்ஷயதே த்ரைவக் வர்க்கோ அர்த்தோ யதோ நித்யம் கிராந்த பய சம்யுதஹ. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। तत्रापि मोक्ष एवार्थ आत्यन्तिकद एष्यते त्रैवर्ग्योऽर्थो यतो नित्यं क्रांत भय संयुतक. तत्र அங்கு அபி கூட மோக்ஷ விடுதலை ஏவ உறுதியாக அத்தே விஷயத்திற்காக ஆத் அந்திகதையா மிக முக்கியத்துவம் வாய்ந்தது இஷ்யத்தே அந்த வழியில் எடுத்துக்கொண்டு திரைவர்க்கிய மற்ற 3 சமயம், பொருள்வளம், புலன்நுகர்ச்சி, அர்த்த ஆர்வம், எத எங்கிருந்து, நித்தியம் தொடர்ந்து, கிருத அந்த மரணம், பய பலம் பயம், சம்யுதக பற்று. மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரைப்பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு: இ4 கொள்கைகளில், அதாவது சமயம், பொருள்வளம், புலன்நுகர்ச்சி மற்றும் விடுதலை என்பவற்றில் விடுதலை ஒன்றினை மட்டுமே நாம் மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்ற 3 இயற்கையின் விலக்கொணாத சட்டமான மரணத்திற்கு ஆட்டுபவைகளாகும். பொருளுரை: மோட்சம் அல்லது விடுதலையினை நாம் மிகவும் அக்கறையாக மற்ற 3ஐயும் தியாகம் செய்து கூட எடுத்துக்கொள்ள வேண்டும். சுதகோஸ்வாமி ஸ்ரீமத் பாகவதத்தின் ஆரம்பத்தில் அறிவுறுத்துகிறார், சமய நெறிகள் பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டவை அல்லவென்று. ஏனென்றால் நாம் பொருள் வேண்டிய கோவில் அல்லது கிறிஸ்துவ தேவாலயம் மற்றும் கடவுளிடம் செல்கிறோம். காரணம், புலன் நுகர்ச்சியிடத்தில் நமக்கு அத்தனை ஈடுபாடு. மீண்டும் செல்கிறோம். பொருளாதார வளம் என்பது புலன் நுகர்ச்சிக்கானதல்ல. எல்லாவற்றையும் விடுதலை பெறுவதற்காக நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். ஆகையினாலேயே இச்சுலோகத்தில் மோட்சம் அல்லது விடுதலை வற்புறுத்தப்படுகின்றது. மற்ற 3 பௌதீகம், ஆதலினால் அழிவுக்குரியன. வங்கிகளில் கோடிக்கணக்கில் பணத்தை சேர்த்தும் ஏராளமான பொருள்களையும் சொத்துக்களையும் இந்த வாழ்க்கையில் வைத்திருந்தாலும் எல்லாம் மரணத்துடன் முடிவடைந்து விடுகின்றன. பகவத்கீதை கூறுகிறது, மரணமே முழுமுதற் கடவுள். மனிதர்கள் சேர்த்து வைத்திருக்கும் எல்லாவற்றையும் அவர் எடுத்துக்கொள்கின்றார் என்று. முட்டாள்தனத்தினால் இதனை நாம் எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்வதில்லை. முட்டாள்தனமாக மரணத்தை பற்றி நாம் கவலைப்படுவதில்லை. மரணமே தர்மம், அர்த்தம் மற்றும் காமத்தின் வழியாக நம்மிடம் இருக்கும் எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்வதில்லை. தர்மம் அல்லது புண்ணிய செயல்களினால் நாம் சொர்க்கத்தை அடையலாம். அதற்காக இதுவே பிணி, மூப்பு, பிறப்பு, இறப்பு போன்றவற்றில் இருந்து நம்மை காத்துவிடும் என்று அர்த்தமாகாது. இதன் பொருள் திரைவர்க்கிய என்று சொல்லப்படும் சமயம், பொருள்வளம், புலனுணர்ச்சி போன்றவற்றை நாம் தியாகம் செய்துவிட வேண்டும். ஆனால் விடுதலைக்குரிய காரணத்தை எக்காலத்திலும் தியாகம் செய்யக்கூடாது. விடுதலையை பற்றியே பகவத்கீதை 4.9 கூறுகிறது.
த்யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி. விடுதலை என்பது ஒருவன் இவ்வுடலை துறந்து பின்பு மற்றொரு பூத உடலை ஒத்துக்கொள்ளாதிருப்பது ஆகும். அருவவாதிகளை பொறுத்தவரை விடுதலை என்பது அருவமாயிருக்கும் பிரம்மத்துடன் இணைவது ஆகும். உண்மையில் விடுதலை ஆகாது. ஏனென்றால் அவன் மீண்டும் தன் அருவ நிலையில் இருந்து இப்பௌதிக உலகில் பிறப்பிடிக்கின்றான். ஆகையினால் ஒருவன் முழுமுதற் கடவுளிடம் அடைக்கலம் புகுந்து அவரது பக்தி தொண்டில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளுதல் வேண்டும். முடிவாக நாம் சொல்ல விரும்புவது, ஒருவன் புனித செயல்களுக்கோ பொருள் வளர்ச்சிக்கோ புலன் நுகர்ச்சிக்கோ அதிக அழுத்தம் தரக்கூடாது. மாறாக தெய்வீக லோகத்தில் இருக்கும் பகவான் விஷ்ணுவை அடைவதற்கு கவனம் செலுத்த வேண்டும். அவற்றில் கூட மிகச் சிறந்தது பகவான் கிருஷ்ணர் இருக்கும் கோலோக பிருந்தாவனமே. ஆகையினால் தான் விடுதலையை உண்மையாக விரும்பும் மனிதர்களுக்கு கிருஷ்ண பக்தி இயக்கம் உயர்ந்த வெகுமதியாக இருக்கின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. நைஸ் ஸ்லோகம். எஸ், பிரேமா மாதாஜி வாசிங்க அடுத்து. பரே அவரேஷயே பாவா குணா வெதிகராத் அனு நதேஷாம் வித்யதே ஷேமம் ஈஷ வித்வம் சிதாஷியாம். எஸ், வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பரே பரே சயே பாவா குணவ்யதிகராத்தனு நதேஷாம் வித்யதே க்ஷேமம் ஈச வித்வம் சிதாசிஷாம். பரே உணர்ந்த வாழ்க்கை நிலையில், அவரே கீழ்நிலையுடைய வாழ்க்கை. மேலும் வெதிகார ஒன்றின் மேல் மற்றொரு செயலினால் அணு தொடர்ந்து இல்லை தேஷாம் அவைகளின் வித்யத்தே வெளிப்பாடு, க்ஷேமம் திருத்தம், ஈச பரமபுருஷர், வித்வம்சித்த அழிகிறது, ஆசிஷாம் ஆசிகளினால். மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். இழிந்த வாழ்க்கை நிலையிலிருந்து வேறுபாடுடைய உயர்ந்த வாழ்வு நிலைகளை நாம் ஆசிகளாக ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் இந்த வேறுபாடுகள் எல்லாம் ஜட இயற்கை குணங்களின் பரஸ்பர மாற்றத்தினால் உண்டாகின்றன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உண்மையில் வாழ்வின் இது போன்ற உயர்ச்சி தாழ்ச்சிகள் எல்லாம் நிரந்தரமானவை அன்று. ஏனென்றால் இவைகள் எல்லாம் பரமபுருஷ பகவானால் ஒரு நாள் அழிக்கப்படும். பொருளுரை: நம்முடைய பௌதிக வாழ்க்கையில் உயர்ந்த வடிவங்களை கொண்ட வாழ்க்கை ஆசி என்றும், வீழ்ந்த வடிவினை பெற்ற வாழ்க்கை சாபம் என்றும் நினைக்கிறோம். இந்த உயர்ந்த இழிந்த என்பவை ஜட இயற்கையின் பல்வேறு விதமான குணங்கள் பரஸ்பரம் ஒன்றோடொன்று தொடர்பு கொள்ளும் காலம் வரையில் இருக்கும். அதாவது நமது புண்ணிய செயல்களினால் சொர்க்கத்தினையோ அல்லது உயர்ந்த வாழ்க்கையினையோ, நல்ல கல்வி, அழகான உடல் போன்றவை நாம் அடைகின்றோம். இவைகள் எல்லாம் புண்ணிய செயல்களின் பலன்கள் ஆகும். அதுபோல் நமது பாவ செயல்களினால் கல்வி அறிவின்றி அகோரமான உடலை பெற்று வறுமை மிக்க வாழ்க்கை நிலையினை அடைகின்றோம். ஆனால் வாழ்வின் இவ்வெவ்வேறு நிலைகள் எல்லாம் சத்துவ ரஜோ தமோ குணங்களின் தொடர்பின் மூலம் ஜட இயற்கையின் விதிகளின் கீழ் இருக்கின்றன. இப்புறத்தோற்றம் முழுவதும் அழிவுறும் போது இத்தன்மைகள் எல்லாம் செயல்படாது முடிவுக்கு கொண்டு வரப்படும். ஆகையினால்தான் பகவான் பகவத்கீதையில் 8.16 கூறுகிறார், பிரம்ம புவனா லோகாஹா புனர் ஆவர்த்தினோர்ஜுன வாமுபேத்யது கௌந்தேய புனர்ஜன்மன வித்யதே. விஞ்ஞான அறிவின் முன்னேற்றத்தினாலோ, வாழ்க்கையின் சமய அறநெறிகளினாலோ, உயர்ந்த கேள்விகளினாலோ அல்லது புலன் தரும் செயல்களினாலோ நாம் சொர்க்கத்தை அடைந்தாலும் யுக இறுதி காலத்தில் சொர்க்கமும் அதனை சார்ந்த வாழ்க்கையும் அழிக்கப்படும். இஸ்லோகத்தில் வரும் ஈச வித்வசிதாம் சிஷாம் என்னும் வார்த்தை குறிப்பிடுவது இது போன்ற நல்ல ஆசிகளும் நம்மை ஆட்டுவிப்போரால் ஒரு நாள் அழிக்கப்படும் என்பதாகும். நம்மை பாதுகாத்து கொள்ள முடியாது நமது உடல்கள் இவ்வுலகில் இருந்தாலும் வேறு உலகங்களில் இருந்தாலும் இது அழிக்கப்படும். மீண்டும் நாம் மகாவிஷ்ணுவின் உடலில் கோடிக்கணக்கான வருடங்கள் அறியாமையில் உணர்வற்று இருக்க வேண்டியது வரும். மீண்டும் படைப்பு காலத்தில் நாம் பல்வேறு வடிவினை கொண்ட வாழ்க்கையை பெற்று செயல்பட தொடங்குகிறோம். ஆகையினால் சொர்க்க நிலை எய்தியதற்காக நாம் திருப்தி அடைந்து விடக் கூடாது.
நாம் இப்பௌதீக பிரபஞ்சத்திலிருந்து வெளியேறி ஆன்மீக உலகை அடைந்து முழுமுதற் கடவுளிடம் அடைக்கலம் புகுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அதுவே நமது உயர்ந்த குறிக்கோளாகும். உயர்ந்தவை தாழ்ந்தவை என்றெல்லாம் நமது மனதை அலைப்பாய விடாது எல்லாம் ஒன்றே என்று கருத வேண்டும். நமது உண்மையான ஈடுபாடாக நாம் வைத்துக்கொள்ள வேண்டியது வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் என்னவென்று அறிவதும் பகவானுக்கு பக்தி தொண்டு புரிவதும் ஆகும். இவ்வாறு இருந்தால் அறிவும் ஆனந்தமும் நிறைந்த ஆன்மீக செயல்களில் நாம் நிலைத்து இருக்க ஆசீர்வதிக்கப்படுவோம். ஒழுங்குபடுத்தப்பட்ட மனித சமுதாயம் தர்மம், அர்த்தம், காமம் மற்றும் மோட்சம் என்ற நான்கினையும் வளர்க்கிறது. மனித வாழ்க்கையில் சமயம் தவிர்க்க ஒண்ணாததாகும். சமயமற்ற மனித சமுதாயம் விலங்குகளின் சமுதாயம் ஆகும். பொருளாதார வளமும் புலன் நுகர்ச்சியும் சமய அறநெறிகளை சார்ந்தவைகளாக இருத்தல் வேண்டும். இவ்வாறு சமயம், பொருளாதார வளம் மற்றும் நுகர்ச்சி போன்றவை சரிப்படுத்தப்படும் பொழுது பௌதீக பிறப்பு, மரணம், பிணி, மூப்பு போன்றவற்றிடமிருந்து நமக்கு விடுதலை உறுதி செய்யப்படுகின்றது. இக்கலியுகத்தில் சமயத்தை பற்றியும் விடுதலை பற்றியும் கேள்வியே இல்லை. மக்கள் எல்லோரும் பொருள் சம்பாதித்து புலனின்பத்திற்கு செலவிடுவதிலேயே இருக்கின்றனர். போதுமான பொருளாதார வளம் உலகில் யாங்கனும் இருந்தும் மனித சமுதாயத்தின் செயல்கள் அனைத்தும் மிருகத்தனமாகவே இருக்கின்றன. எல்லாம் ஒட்டுமொத்த மிருகத்தன்மை பெறும் பொழுது அழிவு ஆட்கொள்கிறது. இந்த யுக முடிவு ஈச வித்வம் சிதாசிஷாம் என்று ஒத்துக்கொள்ளப்படும். பகவானின் பொருளாதார வளம் மற்றும் புலநுகர்ச்சிக்குரிய ஆசிகள் எல்லாம் ஊழியின் இறுதி காலத்தில் முடிவுக்கு வந்து நீக்கப்படும். கலியுக முடிவில் பகவான் கல்கி அவதாரமாக வருவார். பூமியில் உள்ள அனைத்து மனிதர்களையும் அழிப்பதே அவரது தொழிலாக இருக்கும். அவ்வாறு அழிந்த பிறகு மற்றொரு பொற்காலம் ஆரம்பம் ஆகும். நமது பௌதீக செயல்கள் எல்லாம் குழந்தையின் விளையாட்டு என்று நாம் அறிய வேண்டும். கடற்கரையில் அமர்ந்து தந்தை பார்த்து கொண்டிருக்க குழந்தைகள் எல்லாம் மணலில் வீடு கட்டி விளையாடி கொண்டிருக்கும். கடைசியில் தந்தை குழந்தைகளை வீட்டிற்கு அழைத்து சென்று விடுவார். அதன் பிறகு மணல் வீடுகள் எல்லாம் அழிக்கப்படும். இது போன்ற குழந்தை விளையாட்டுக்களை பொருளாதார வளம், புலனுகர்ச்சி போன்றவற்றில் அதிகமான ஈடுபாடுடைய மனிதர்களுக்கு கூட பகவான் சில நேரங்களில் அவர்கள் காட்டியவற்றை அழிப்பதன் மூலம் தனிக்கருணை புரிகிறார். பகவான் கூறுகிறார், எஸ்யாகம் அனுகிரகணா கிருஷ்யேதத் தனசனைகி. யுதிஷ்ட மகாராஜனிடம் பகவான் கூறுகிறார், ஒரு பக்தனிடம் தனிக்கருணை காட்டும் பொழுது அவனிடம் உள்ள செல்வ வளங்களை எல்லாம் எடுத்துக்கொள்கிறேன் என்கிறார். பொதுவாக வைணவர்களை பாருங்கள், அவர்களிடம் பொருள் வளம் அதிகம் இல்லாதிருப்பதை நாம் காணலாம். ஒரு தூய பக்தரான வைணவர் பொருள் வளத்துக்கும் முயற்சித்து கொண்டு அதே சமயம் பகவானுக்கு பக்தி தொண்டு புரியவும் விரும்புவாரானால் அவரது பக்தி தொண்டு சோதனைக்கு உட்படுவதாகும். ஆகையினால் பகவான் அவரிடம் தன் தனி கருணையை அவர் பொருளாதார வளங்களை எடுத்துக்கொள்வதன் மூலம் காண்பிக்கின்றார். மீண்டும் மீண்டும் பொருள் தேடி முயற்சித்து களைத்து போன பக்தர்கள் முடிவாக பகவானின் திருவடி தாமரைகளிடம் உறுதியான அடைக்கலம் புகுகின்றனர். இது போன்ற செயல்களே ஈச வித்வம் சிதாம்சிஷாம் என்று ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. அதாவது அங்கே அவனின் செல்வங்களை அழித்து ஆன்மீக உணர்வில் அவனை வளமிக்கவனாக மாற்றுகிறார். இவ்வாறு நாங்கள் பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் பொழுது சில நேரங்களில் உலகாயத மனிதர்கள் நம்மிடம் வந்து தங்கள் மரியாதையினை தெரிவித்து நமது ஆசிகளை வேண்டுகின்றனர். அதாவது மேலும் மேலும் பொருள் வளம் பெறுவதற்காக வேண்டுகின்றனர். அப்பௌதீக செயல்கள் கிடைக்காமல் போகும் பொழுது அவர்கள் பக்தர்களுக்கு வந்தனம் தெரிவிப்பதில் ஆர்வம் காட்டுவதில்லை. இந்த உலகாயுத மனிதர்களது கவனம் எப்பொழுதும் பொருள் சேர்ப்பது ஒன்றிலேயே இருக்கும். இவர்கள் பக்தர்களுக்கோ அல்லது பகவானுக்கோ வந்தனம் செய்வதும், பிரசங்கிங்களுக்கு சிறிது பொருள் தானமாக தருவதும் தனக்கு அதன் பலனாக அதிக பொருள் வேண்டும் என்பதற்காகவே. ஆனால் ஒருவன் தனது பக்தி தொண்டில் முழு ஈடுபாடு உடையவனாக இருக்கும் பொழுது அவன் வேண்டுதலுக்கு செவிசாய்த்து அவன் வைத்திருக்கும் செல்வங்களை துறந்து முற்றிலும் தன்னை சரணடைய செய்கிறார். ஏனென்றால் பகவான் பொருள் வளம்,
பொருள்வளம் பெறுமாறு ஒரு பக்தனை ஆசிர்வதிப்பதில்லை. பொதுவாக பகவான் விஷ்ணுவை வழிபடுவதற்கு பொதுமக்கள் முன்வருவதில்லை. ஏனென்றால் அவர்கள் காணும் வைணவ அடியார்கள் அனைவரும் வறியர்களாய் இருப்பதே காரணம். இந்த உலகாயுத மனிதர்கள் பொருள்வளம் வேண்டி வழிபடுவதற்காக சிறந்த கடவுள் சிவபெருமானே ஆவார். சிவபெருமான் துர்க்கையின் கணவர், இப்பிரபஞ்சத்தில் முதலாளியும் ஆவார். சிவபெருமானின் அருளினால் அவர் பக்தர் துர்க்கையின் அருளுக்கு பாத்திரமாகின்றான். உதாரணமாக ராவணனை எடுத்துக்கொள்ளுங்கள். அவன் சிவபெருமானின் சிறந்த பக்தன். ஆதலினால் அவன் பக்தியின் பலனான துர்க்கையின் அருளை பெற்று தனது ராஜ்யம் முழுவதுமே பொன்னாலான மாளிகைகளை கட்டினான். தற்போது பிரேசில் நாட்டில் ஏராளமான தங்கம் கிடைத்தது. புராணங்களில் உள்ள சரித்திர குறிப்புகளை வைத்து ஆராயும் பொழுது அது முன்னர் ராவணனின் ராஜ்யமாக இருந்திருக்கலாம் என்று ஒருவாறு யூகிக்கிறோம். அந்த ராஜ்யமும் பகவான் ராமச்சந்திர மூர்த்தியினால் அழிக்கப்பட்டதே. இதே போன்று சம்பவங்களை அறியும் பொழுது ஈச வித்வம் சிதாஷிதாம் என்னும் வார்த்தையின் முழு அர்த்தத்தையும் நாம் புரிந்து கொள்கிறோம். பகவான் எப்போதும் தனது பக்தன் பொருள் வளம் பெற வேண்டும் என்று ஆசிர்வதிக்க மாட்டார். ஏனென்றால் அதனால் அவன் மீண்டும் பிணி, மூப்பு, பிறப்பு, இறப்பு என்கின்ற பௌதீக உலகின் வலையில் சிக்கிக் கொள்வான். பொருளாதார செல்வங்களினாலேயே ராவணன் புலன்நுகர்ச்சியில் வெற்றி கொண்டவனாக மாறினான். அதனாலேயே பகவான் ராமச்சந்திரன் மூர்த்தியின் மனைவியும் அதிர்ஷ்ட தேவதையுமான சீதா பிராட்டியை கூட சிறை எடுத்தார். ஏனென்றால் அதன் மூலம் பகவானின் இன்ப சக்தியினை அனுபவித்து மகிழலாம் என்றும் எண்ணினான். ராவணனின் இந்த செயலினால் அவன் வித்வம்சித, அதாவது அழிக்கப்பட்டான். தற்போது மனித சமுதாயம் பொருளாதார வளர்ச்சியிலும் புலன் நுகர்ச்சியிலுமே அதிக நாட்டம் உடையதாக இருக்கின்றது. ஆதலினால் அது அழிவின் பாதையை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. மிகப்பெரிய பாட்டு. ஓகே. தத்ராபிமோக்ஷயே வார்த்த அத்யாந்தி கதயே க்ஷயதே த்ரைவர்க்யோ அர்த்தயதோ நித்யம் கிராந்தாபய சம்யுதஹ. இந்த 4 கொள்கைகளில், அதாவது தர்ம, அர்த்த, காம, மோக்ஷ, அததான் இந்த 4 கொள்கைகளாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஓகே. அதாவது சமயம், பொருள் வளம், புலன் நுகர்ச்சி மற்றும் விடுதலை என்பவற்றில் விடுதலை ஒன்றினை மட்டுமே நாம் மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்ற 3ம் இயற்கையின் விலக்கொண்ணாத சட்டமான மரணத்திற்கு ஆட்படுபவைகளாகும். அப்படின்னா அது எல்லாமே நித்தியமற்றது. இன்னைக்கு நம்ம கிட்ட பொருள் இருக்கும், நாளைக்கு அந்த பொருள் நம்ம கிட்டே இருக்குமான்றதுக்கான கேரண்டி கிடையாது இல்லையா? சோ அதனால தர்ம, அர்த்த, காம, மோக்ஷ, தர்மத்தையும் நம்ம நிரந்தரமாக பரிபாலிக்க கூடியவர்களும் கிடையாது. இன்றைக்கு நாம செய்யக்கூடிய தர்மம் நாளைக்கு நம்முடைய சூழ்நிலை பொறுத்து நாம எப்படி அந்த தர்மத்தை பரிபாலிக்கணும்னு யோசிப்போம். அது அடுத்தவங்களுக்கும் அதர்மமாக இருக்கும். நம்ம கண்ணு நோக்கத்துல அது தர்மமா நமக்கு தெரியலாம். ஆனா நாம அதர்மம் புரியக்கூடிய தன்மைக்கும் நாம தள்ளப்பட்டு விடுவோம். சோ அங்கேயும் தர்மம் போறது. அதே மாதிரி நம்ம செல்வ வளத்தை நாம பெருக்கிறதே நம்முடைய புலன்களை திருப்திப்படுத்துவதற்காகத்தான். சோ அப்ப மீண்டும் மீண்டும் நமக்கு கட்டுண்ட நிலையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய செயல்கள்ல தான் நாம ஈடுபடுறோம். சோ அப்படிப்பட்ட நிலை நமக்கு மரணம் தான் முடியும் இல்லையா? சோ இறுதியில நம்ம மரணத்தை ஸ்வீகரிச்சுதான் ஆகணும். ஆனா நம்ம என்னென்ன கர்மங்கள் எவ்வாறு செய்தோமோ அதற்கேற்ற பலன்களை அனுபவித்துதான் அந்த மரணத்தையும் நாம ஸ்வீகரிக்கணும். எப்போ எந்த பாவத்தை நாம அனுபவிக்கணும்ன்றது இறைவனுடைய நியதி அது இல்லையா? சோ இங்க ஒருவேளை நம்ம இங்க இருக்கும்போதே அனுபவிக்கணுமா, இல்ல மேல் உலகத்துக்கு சென்று நரக உலகங்கள்ல அனுபவிக்கணுமா, இல்ல அங்கெல்லாம் அனுபவிச்சு முடிஞ்சு மீண்டும் இங்க பிறவி எடுத்து நாம அனுபவிக்கணுமா, இதெல்லாமே நம்ம எந்த மாதிரியான கர்மங்கள் செய்திருக்கோம், எவ்வாறு செய்திருக்கோம் இல்லையா, அதனுடைய பலன்கள் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்துதான். சத்துவத்திலையா, ரஜோலியா, தமசிக்கலையான்றத பொறுத்துதான் நமக்கு நம்முடைய பனிஷ்மெண்ட் இதெல்லாமே நிர்ணயிக்கப்படும். மோட்சம் இந்த 3ஐயும் கடந்தாதான் நம்ம மோட்சமாக முடியும் இல்லையா? சதுர்புருஷார்த்தங்களே முதல் 3ஐ கடந்தால் வழியே நமக்கு மோட்சம் கிடையாது. ஓகே. மோட்சம் அல்லது விடுதலை, அதுதான் ஃபர்ஸ்ட் லெவல் எக்ஸ்பி. அதாவது நம்ம ஒரு பக்தன் எதிர்பார்க்கிறது முதல் அதாவது ஆரம்ப நிலை மோட்சம். ஆனா பிற்காலத்துல பக்தியில தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளும் பொழுது
தன்னை நரகத்திற்கு அனுப்பிச்சா கூட வந்து அதை பத்தி அந்த பக்தன் வந்து வருத்தப்பட மாட்டான். ஸோ இது நிறைய நம்ம ஷீலா பிரபுபாதருடைய வியாக்கியானத்துல வந்து ரெஃபரன்சஸ் எல்லாம் ஒரு சில இடத்துல எல்லாம் நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். ஓகே, விடுதலையை நாம் மிகவும் அக்கறையாக மற்ற மூன்றையும் தியாகம் செய்து கூட எடுத்துக்கொள்ள வேண்டும் இல்லையா? அதாவது ப்ரிஃபரன்ஸ் நம்ம எதுக்கு கொடுக்கணும்னாக்கா மோட்சத்திற்கு கொடுக்கணும் மற்ற மூன்றை விட, அப்படிங்கிறது தான் இந்த கருத்து. சூத கோஸ்வாமி என்ன பண்றார், பாகவதத்தின் ஆரம்பத்தில் வந்து யாருக்கு அறிவுறுத்துகிறார், அந்த சௌனக ரிஷிகள் தலைமையில இருக்கக்கூடிய ரிஷி முனிகளுக்கு வந்து எடுத்துரைக்கிறார். என்னன்னு சொல்றார், சமய நெறிகள், அதாவது ரிலீஜன் இல்லையா, மேலும் வந்து பொருளாதாரம், எக்கனாமிக் டெவலப்மெண்ட் இல்லையா, அடிப்பையாக கொண்டவை அல்லவன்று. அதாவது சமய நெறி என்பது பொருளாதார வளர்ச்சியை பொறுத்தது கிடையாது. பொருளாதார வளர்ச்சிக்கும் சமயத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. சமயம் என்பது ஒருத்தருடைய வாழ்க்கை நெறி, நாம் எவ்வாறு வாழணும்ன்றத வந்து எடுத்துரைக்கிறோம். அதுல ஒரு அங்கம் தான் நாம பொருள் வளர்ச்சி, புலன் நுகர்ச்சி இல்லையா, இது ரெண்டுமே. சோ அது சமயத்திற்கும் அதற்கும் வந்து டைரக்ட் ரிலேஷன்ஷிப் எதுவுமே கிடையாது. ரெஸ்பெக்டிவ் ஆஃப் த நல்ல செல்வந்தரா இருக்கிறவங்க சிம்பிளா வாழலாம் இல்லையா, ஏது மற்றவங்க கூட பகட்டா போய் நிக்கலாம். இதெல்லாமே வந்து எங்கேயுமே வந்து ஒருத்தருடைய அதாவது அவங்களுடைய நிலையை கண்டு நாம வந்து சுச்சுவேஷன் நம்ம எவாலுவேட் பண்ண முடியாது. சில பேர் நிறைய ஆஸ்திகள் இருந்தாலும் அவங்க கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் எதற்கு இருக்கும், ஆன்மீகத்திற்கு இல்லையா. சில சமயத்துல சகாம கர்ம யோகிகளும் பண்றாங்க அவங்க இல்லையா, அதாவது இதை கொடுத்தாதான் பிசினஸ் டீலிங் மாதிரி நம்ம தேவர்கள் கிட்ட பண்றோம். இதெல்லாமே உண்டு. ஆனா ஸ்டில் பக்தரற்றவர்களை காட்டிலும் அவர்கள் பக்தர்களாக இருக்கிறது வந்து இட்ஸ் ஃபார் ஃபார் பெட்டர் இல்லையா. அட்லீஸ்ட் மீண்டும் மனித அவர் வந்து பெற்றிருக்கிறார் இல்லையா. இல்லைன்னா அடுத்து நம்ம விலங்கு இனமோ அல்லது கீழ் உலகங்களுக்கு தான் நம்ம நிரந்தரமா தள்ளப்பட்டு விடும். ஏனென்றால் நாம் பொருள் வளம் வேண்டி கோவில் அல்லது கிறிஸ்துவ தேவாலயம் மற்றும் கடவுளிடம் செல்கின்றோம் இல்லையா. எனக்கு இது வேணும் அது வேணும், பெட்டிஷன் மேலே பெட்டிஷன். காரணம் புலன் நுகர்ச்சியின் இடத்தில் நமக்கு அத்தனை ஈடுபாடு. ஏன்னா நம்முடைய புலன் திருப்திக்காகத்தான், எதை கொண்டால் நாம் புலன் திருப்தி கொள்வோமோ அதை அடைவதற்கு இறைவனிடத்தில் நாம பிரார்த்திக்கிறோம். பேசிக்கலி நம்முடைய சென்ஸ் கிராட்டிபிகேஷன். மீண்டும் சொல்றாங்க, பொருளாதார வளம் என்பது புலன் நுகர்ச்சிக்கானதே கிடையாது. நம்ம பொருளாதார வளத்தை முன்னேற்றம் பண்ணோம்னா அது வந்து நம்முடைய புலன்களை திருப்திப்படுத்துவதற்காக மட்டும் பொருளாதார வளர்ச்சி முன்னேற்றம் பண்றது கிடையாது இல்லையா. நமக்குன்னு இருக்கக்கூடிய கடமைகளை ஆற்றுவதற்கும் வந்து நம்ம பொருளாதார வளத்தை நாம மேன்மையா எடுத்துட்டு போகணும். மாதாஜி, எஸ், அந்த கடமைகளை செய்வதற்கு நமக்கு பொருளாதார வளர்ச்சி வேணும் இல்லையா மாதாஜி. இருக்கிற இந்த பௌதிக உலகத்துல இருக்கிற வரைக்கும் நமக்கு பொருளாதாரம் இருந்தா தானே மாதாஜி நம்ம கடமைகளை செய்ய முடியும். கரெக்ட். இல்லாட்டி நம்ம வந்து அதுக்கு மட்டுமே பண்றது இல்லைல்ல. இப்ப என்கிட்ட ஒரு வீடு இருக்கு, இதுவே போறோம்னு ஆயிருந்தா தட் இஸ் ரைட். பகவான் அதுதான் சொல்லியிருக்கார். பேஸ் லெவல் என்ன தேவைகளோ அதற்காகத்தான் நம்ம பொருளாதாரத்திலே நம்ம வந்து செயல்படணும். ஆனா நம்ம அப்படி கிடையாது இல்ல. இன்னைக்கு ஒரு ஆஸ்தி வாங்கினா இன்னொரு 2 வருஷம் கழிச்சு ஏதோ ஒரு கொஞ்சம் காசு தந்தனா இன்னொரு ஆஸ்தி வாங்கணும். இப்ப நான் என்னுடைய அம்மாவை பத்தி கூட சொன்னேன் இல்லையா. சோ இது இவ்வளவு நாள் அப்படி இருந்ததே கிடையாது. ஷீஸ் ஆடிங். சரியா சாப்பிட்றாங்களான்றது எனக்கு டவுட்டா இருக்கு எனக்கு. ஸோ அது மாதிரி எதன் மீது நாட்டம் கொள்கின்றோம் என்று அவங்களுக்கு இப்ப இன்னும் சேர்த்து வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா. தட் இஸ் நத்திங், நோ நீட் ஒன்லி அவங்களுக்கு. ஏன்னா நாங்க எல்லாருமே வந்து அப்பாவே பாத்துக்கும் போது அம்மாவை பாத்துக்காம விட்டுடுவோமா இல்லையா. அண்ட் தென் ஷீ வில் கெட் பென்ஷன் ஆல்சோ, அப்பாவுடைய பென்ஷனும் வரும். ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நமக்கெல்லாம் பென்ஷனே கிடையாது இல்லையா. ஸோ அந்த காலத்துல பென்ஷன் இருந்தது. இப்பெல்லாம் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு பென்ஷன் கூட கிடையாது. நம்மளாம் பிரைவேட்டு, நமக்கு ஒண்ணுமே கிடையாது, கஷ்டப்பட்டாதான் காசு இல்லையா. ஸோ இப்போ அதாவது சேர்த்து வைக்கணும் நிறைய. ஆனா அதுல அந்த பின்னாடி இப்பதான் நான் படிச்சோம், நீங்களே படிச்சீங்க இல்லையா. அதாவது என்ன சொன்னாங்க, யூ ஒன்லி ரெட், நீ வந்து எடுத்துன்னு போயிட்டு என்ன பண்ற, நீயும் சாப்பிடாமலே போயிட்டு. சரி, பேசிக் நீட்ஸ்க்காக நம்ம வந்து சம்பாத்தியம் பண்ணணும், அதுதான் பகவான் சொல்ற. தட் இஸ் ஒன்லி ரெக்கமெண்டட். ஆனா நாம அப்படி கிடையாது இல்ல. பொருளாதார வளம் என்பது என்னது, எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டா நம்முடைய டார்கெட் இலக்கையே நம்ம ஹையர் லெவல்ல வச்சிருக்கோம் இல்லையா. நமக்கு தேவையானவைகளுக்கு வந்து நம்ம சம்பாத்தியம் பண்ணி அதை உபயோகப்படுத்துறத வந்து எங்கேயுமே பகவான் வந்து தவறு என்று சொல்லல. இட் இஸ் நாட் ராங். உழைக்காம நம்ம வந்து சம்பாத்தியம் பண்ணாம உண்ண முடியாது. ஓகே, உழைக்கணும், சம்பாத்தியம் பண்ணணும். ஆனா அதை நம்ம வந்து எப்படி பண்ணணும்னாக்கா நம்முடைய சம்பாத்தியத்தை வந்து நம்ம தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக மட்டும் இருந்தா போருமே ஒழிய
ஒரு 4 ஜெனரேஷனுக்கு தேவையானதை வந்து செயல்படுத்தணும்னு. அது இறைவன் சித்தமாக இருந்தால் ஒருத்தருக்கு வந்து நல்ல பணக்கார தன்மை இல்லையா? இப்ப நம்ம இது எடுத்துக்கோங்க, நிறைய பேர் வந்து பிசினஸ் பீப்புள்ஸ் எல்லாமே வந்து இப்ப பில் கேட்ஸ் இல்லையா? ஸோ மைக்ரோசாஃப்ட் ஓனர் இல்லையா? அவர் வந்து சம்பாத்தியம் பண்ணியிருக்கார். அவ்வளோ ஆசைகள் அவருக்கு தேவை இல்லைதான். நான் இந்தியாவில் இருக்கவங்களை யாருமே நான் ரெஃபர் பண்ற விரும்பல, ஃபாரின்ல இருக்கிறவங்களை பத்தி தான் சொல்றேன். ஓகே, ஸோ அவர் அவ்வளோ ஆசைகளை வந்து சேர்க்கணும்ன்ற அவசியமே கிடையாது. ஈ கேன் டூ மோர் சேரிட்டி இல்லையா? அதுல 50% அவர் வந்து பவானடி தொண்டுக்கு கொடுத்தாருன்னா தட் இஸ் கிரேட். அதுதான் நீங்க அந்த மாதிரி சம்பாத்தியம் பண்ணும்போது, உங்களை அளவுக்கு மீறி உங்களுடைய சம்பாத்தியம் வரும்பொழுது அதை நீங்க இறை தொண்டுல நாங்க வந்து, ஏன்னா அது அனைத்துமே இறைவனுடைய அருளால கிடைக்கப்பட்டது. நீங்க உழைக்கிறன்னா கூட உங்களுடைய உழைப்புல இருக்கக்கூடிய அந்த ஆற்றலும் அவர் தானே. எப்படி உழைக்கிறீங்க நீங்க இல்லையா? இட் இஸ் எவ்ரிதிங் இஸ் ஈ ஒன்லி, ஹி இஸ் ஒன்லி பிளெஸிங். அப்ப அதை நாம என்ன பண்ணணும்? சரியான இடத்துல அதை வந்து உபயோகப்படுத்தணும். அது ரொம்ப முக்கியம். ஆனா நாம அப்படி பண்றதே கிடையாதுல்ல. நமக்கு ஆசை. ஏன் இப்போ எங்க அம்மாவும் சேர்த்து வச்சுட்டே இருக்காங்க. அதுல ஒரு ஒரு 50,000 வந்து ஒரு கோயில் பண்ணி கொடுக்கலாம் கண்டிப்பா. ஆனா எனக்கே கேட்க முடியும், இருக்கிற உண்மை சொல்றேன். அந்த மாதிரி. சோ he was not like that. ஆனா இப்ப அப்படி இருக்கும்போது நான் ஒண்ணும் பண்ண முடியாது. மனுஷன் மாறிடுவான்றத வந்து நம்ம பார்க்கணும். ஐ எம் நாட் ப்ரொஜெக்டிங் மை மாம் as wrong. மாதாஜி, அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு பகவான் பணமே கொடுக்கறது இல்ல மாதாஜி. அதான் இது நான் எங்க அம்மா இப்ப வந்து சேர்க்கணும்ன்ற அந்த ஏஜே கிடையாது. ஷீ இஸ் எபோவ் 75. ஓகே, ஸோ இப்ப இந்த ஏஜ்ல வந்து அவங்க உட்கார்ந்து சாப்பிடணும், யாராவது கரெக்டா டயத்துக்கு வந்து சமைச்சு கொடுத்து சாப்பிடணும். ஸோ அந்த மாதிரி. ஆனா வேலைக்காரு எல்லாம் பண்றாங்க. ஸோ ஆனால் ஸ்டில் அதனால தான் ஷீஸ் மோர் ஆக்கிபைட் ஆல்சோ தேர். அண்ட் ஒன் வே ஷீஸ் அவங்களுடைய மிச்சம் இருக்கக்கூடிய டைம்ல எல்லாம் சும்மா பாடிட்டே இருப்பாங்க. கண்ணன் பாட்டு எல்லாமே புக்கே வச்சிருக்காங்க. அதெல்லாம் நிறுத்திட்டாங்க இப்போ. அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியம். இப்ப பிரபுபாதருடைய ஹரே கிருஷ்ணா மந்திரம் தான் போட்டு வச்சுட்டு வந்திருக்கு. பாஸ்ட் 6 months-ஆவே வந்து போயிட்டு இருக்கு, கண்டினியூஸா போயிட்டு இருக்கு வீட்டுல. ஓகே, கேட்க சொல்லுங்க மாதாஜி. நத்திங் டூயிங். அங்க ஒரு என்னது சண்டே நியூஸ் போயின்னு இருக்கும், ஹி இஸ் ஒன்லி ரைட் அப்படின்ற மாதிரி பாத்துக்கிட்டு. சோ அவங்களை இப்ப எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. வி கேனாட் டிஸ்டர்ப் இல்லையா? ஷீ இஸ் டேக்கிங் கேர் ஆஃப் மை ஃபாதர். அட்லீஸ்ட் ஒரு மாரல் சப்போர்ட்டா உட்கார்ந்து இருக்காங்க. அவங்க நம்ம ஆளுங்கன்ற ஒருத்தர் இருக்கணும் இல்லையா? என்னதான் நர்சஸ் வந்து அப்பாவை வந்து எல்லாம் கவனிச்சா கூட அம்மா வந்து ஒரு பெரிய மாரல் சப்போர்ட் இல்லையா? அந்த கஞ்சி காசி கொடுத்துட்டு உட்காந்துருப்பாங்க. ஸோ அந்த இது எல்லாமே வந்து அவங்க செஞ்சாதான் அவங்களுக்கு திருப்தி. அந்த ஒரு சுபாவம் உண்டு. அதை போக மீதி டைம் வந்து நேத்து கூட ஈவினிங் கால் பண்ணி, நான் இதெல்லாம் போட்டு வச்சிருக்கேன், இது வந்து நீ வந்தாதான் அதை பண்ண முடியும் அப்படின்றது. அதாவது நம்பிக்கை என் மேல. ஸோ அந்த ஒரு நம்பிக்கைனால நீ வந்தாதான். பையனை கூப்பிட மாட்டாங்க, என்ன கூப்பிடுவாங்க. எங்க தங்கச்சி வந்தா தங்கச்சி, எங்க 2 பேரை தான் நம்புவாங்க. அந்த மாதிரி. மாதாஜி, உங்க அம்மா உங்க மேல எவ்வளவு ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க பாருங்க ஆமா, மாதாஜி. அது சின்ன வயசுல இருந்தே உண்டு. ஏன்னா எனக்கு அதே நமக்கு ஒரு பெரிய இது மாதாஜி. நம்ம என்ன அம்மா எனக்கு நம்ம மேல திருச்சி பேச வராது. அதனால தப்பா இருந்தாலும் சொல்லிடுவேன், எஸ்மா நான் பண்ணேன் தப்புன்னிடுவேன். அதனால அந்த நான் என் பொண்ணை நம்பி இருக்கிற மாதிரி. அந்த மாதிரி அதனால நம்பிக்கை. நாளைக்கு என் மேல இருந்தா கூட இவன் 4 பேருக்கு எடுத்து கொடுத்துருவா, அப்படி ஒரு நம்பிக்கை. நாமினேஷன். ஸோ அதனால அந்த ஒரு நம்பிக்கை சிறுபுற அது அந்த இது வந்து பிளட்ல தான் வரும் மாதாஜி. அந்த கேரக்டர் எல்லாமே எங்க அப்பா அந்த மாதிரியே. அதனால ஸோ ஐ எம் சிமிலர் டு ஹிம். அதனால வந்து இட் ஹஸ் கம். ஸோ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நான் எதுக்கு சொல்றேன்னா, இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, அதுக்காக தான் நான் என்னுடைய எக்ஸாம்பிள் வச்சு தான் நான் சொல்ல முடியும். அடுத்தவங்களை எக்ஸாம்பிள் வச்சு நான் சொல்ல முடியாது. ஓகே, என்னுடைய அம்மா ஷீ இஸ் வெரி வண்டர்ஃபுல் பர்சன். அத ரொம்ப புத்தி சாதுரியம் அதெல்லாம் நான் எதுவுமே குறைய சொல்ல மாட்டேன். அம்மா அவங்களுக்கு இருக்கிற நாலேஜ் எனக்கு கிடையாது. ஓகே, பட் இப்ப ஏன் இப்படி ஆயிட்டாங்கன்றது மட்டும்தான் எனக்கு ரொம்ப யோசிக்கிறேன். கண்ணன் பாட்டை பாடாம இப்படி பண்றாங்களேன்றது ஒண்ணுதான் எனக்கு வருத்தம். ஓகே, சோ பாட்டா பாடுவாங்க வீட்டுக்கு போனா. அவங்களுடைய பாடல் நான் ரொம்ப அழகா இருக்கும், அவங்களுக்கு குரல் கூட. ஆனா ஏன் இப்படி இருக்காங்கன்றது எனக்கு தெரியல. எல்லாவற்றையுமே விடுதலை. சோ மனுஷன் மாறிண்டே இருப்பான் ஒவ்வொரு ஃபேஸ்ல. இப்படி இருக்கிறவன் இப்படியே இருக்க மாட்டான் இல்லையா? அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ வி ஷுட் நம்மளுடைய இன்டென்ஷன்ஸ், மோட்டிவேஷன்ஸ் எதன் மேல நம்ம வந்து அட்டென்ஷன் வச்சிருக்கோன்றது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு அதுதான் கன்க்ளூஷன்ல மாத்தாச்சு சொன்னாங்க. அட்டென்ஷன், நம்முடைய உணர்வு எதன் மேல வந்து லைட் இருக்குன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? பொருளாதார வளர்ச்சி செய்யாதன்னு யாருமே சொல்லல. நமக்கு தேவை பொருளாதார வளர்ச்சி எவ்வளவு வேணும்? இருக்க ஒருத்துக்கு இடம், உணவு இல்லையா? ஸோ வாழ்நிலை வந்து பகவானுடைய திருத்தொண்டுக்கு உபயோகப்படுத்திக்கிறதுக்கு நம்ம வந்து எடுத்துட்டு போகணும். ஆனா நம்ம அப்படி கிடையாது இல்ல. 50 மாடி 60 அடுக்கு மாடி இதெல்லாம் கட்டின்னு இருக்கோம் நம்ம இல்லையா? அப்படிதான் நம்ம பொருளாதார வளர்ச்சி. ஒரு நாள் எர்த்குவேக் வந்து அந்த 50 அடுக்கும் வந்து கீழே விழத்தான் செய்யும் இல்லையா? ஸோ அதனால நம்ம வந்து
அழியக்கூடிய ஒன்றுக்கு நாம் அவ்வளவு மகத்துவத்தை நாம பண்ணிட்டு இருக்கோம். தட் இஸ் நாட் ரிக்வயர்ட் ஒன்லி. என்ன தேவைகளோ அதை மட்டும் செய்தாலே போறோம்ன்றதுதான் பிரபுபாதர் எல்லா இடத்துலயுமே சொல்லியிருக்கார். அதுதான் வேத சாஸ்திரங்களும் சொல்கிறது, அதுதான் இறைவனும் சொல்கிறார். மதம் என்பது என்ன? ஆக்சுவலி தர்மம். தர்மம் என்பது என்ன? நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள். நம்முடைய கடமைகள் என்ன? நம்ம எந்த வர்ணத்துல இருக்கிறோமோ அந்த வர்ணத்தை நாம கரெக்டா பரிபாலிக்கணும். அதை விடுத்துட்டு நம்ம பேராசை கொண்டு நாம அந்த வர்ணத்தையும் தாண்டி நம்ம செயல்படணும்னு நினைக்க கூடாது. அது தவறு இல்லையா? மேலும் எல்லாவற்றையும் விடுதலை பெறுவதற்காக நாம் சரி செய்து கொள்ள வேண்டும் இல்லையா? இப்போ நம்ம ரூப கோஸ்வாமி கூட அவருடைய 50% அவருடைய இதை இதுக்கு தான் கொடுத்தார், ரிலீஜியஸ் தான் கொடுத்தார், வைஷ்ணவாஸ்க்கு தான் கொடுத்தார் 50% அவருடைய இது. மிச்சம் இருக்க கூட 50% 25% பிற்காலத்திற்காக அவங்க உறவினர்களுக்கு ரிலீஜியஸ் இதுக்காக கொடுத்தார். 25% என்ன பண்ணார்? எதிர்காலத்துக்காக எடுத்து வச்சார். மிச்சம் இருக்கக்கூடிய 25% நம்முடைய உறவினர்களுக்கு எல்லாம் கொடுத்தார் இல்லையா? சோ அப்படி நம்ம இறைவன் தொண்டுக்கு நாம 50% நம்மளால கொடுக்க முடியலனாலும் ஒரு 10% நம்ம கண்டிப்பா கொடுக்கலாம் இல்லையா? அனைத்துமே அவருடையது தானே. அதை எடுத்து நம்ம அவருக்கு கொடுக்கறதுக்கு நம்ம ஏன் இவ்வளவு யோசிக்கிறோம்? ஏன்னா ஜஸ்ட் பிகாஸ் நாம் அதை சம்பாதித்தோம் என்ற அந்த உணர்வு இருப்பதாலதான். நம்ம வெறும் எந்திரம் தான் இங்க அப்படிங்கறது நம்ம முதல்ல உணர்ந்தோம் என்றால் அனைத்தும் இறைவனுடையது என்று உணரும் பொழுது, கொடுக்கும் பொழுது நமக்கு ஃப்ரீயா கொடுக்கணும். இவ்வளவு கொடுக்கணுமா, இவ்வளவு கொடுக்கணுமா, நம்ம ஒரு மாசத்துக்கு நம்ம ஒரு 30,000-40,000 சம்பாதிக்கலாம் இல்லையா? 40,000 சம்பாதிக்கலாம். வருஷத்துல ஒரு 10,000 கோயிலுக்கு தானமா கொடுக்க முடியாதா என்ன? கண்டிப்பா கொடுக்கலாம் இல்லையா? வருஷத்துக்கு ஒரு முறை கண்டிப்பா கொடுக்கலாம் இல்லையா? அந்த மனசு இருக்கணும். வருஷத்துக்கு ஒரு முறையே ஒரு 1000 கொடுக்கலாமா, 500 கொடுக்கலாமா, அதுக்கு ஒரு டிபேட் வச்சு நம்ம யோசிச்சு அப்புறமா நம்ம கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க. அப்படி நமக்கும் இறைவன் அதே மாதிரி நம்ம என்ன மாதிரி பண்றோமோ அதே மாதிரிதான் நமக்கு பகவானும் திருப்பி கொடுப்பாரு. இதுதான் மாதாஜி. ஃபர்ஸ்ட் தாட் இஸ் தி பெஸ்ட் தாட்னு சொல்லுவாங்க மாதாஜி. முதல்ல வரக்கூடிய எண்ணத்தை நிறைவேற்றி விடணும், இல்லைன்னா அதை யோசிச்சோன்னா போச்சு. எஸ், அதாவது என்னன்னா இப்ப நம்ம எப்படி எல்லாம் யோசிக்கிறோம், இவங்க கொடுக்கணுமா வேணாவா, கொடுக்கணுமா வேணாவான்னு யோசிக்கும் போது பகவானும் இவங்களுக்கு கொடுக்கலாமா வேணாமா, கொடுக்கலாமா வேணாமான்னு அவரே யோசிப்பாரு. அவ்வளவுதான். ஒண்ணு சிம்பிள். நம்ம அதை முடிச்சுக்க வேண்டியதுதான். அங்கேயே நாம மட்டும் இறைவன் நமக்கு கோடி கோடியா கொட்டணும்னு நாம் நினைக்கிறது இல்லையா? நாம் மட்டும் இறைவனுக்கு 1 ரூபாய் கொடுக்கறது அது தவறு இல்லையா? அனைத்துமே அவருடையது தானே. அப்படிங்கிறது ஏன் நம்ம இன்னும் அதை ஏத்துக்கல? அது ஏத்துக்காதனால்தான் நம்ம இப்படி இருக்கோம். அந்த குறைவா கொடுக்கறதுக்கான காரணம் கூட இதுதான். இப்போ ஒருத்தர்கிட்ட ஒண்ணுமே இல்லாதவங்க கொடுத்தாங்கனாக்கா அதுதான் ஒத்துக்கலாம். என்னுடைய மாமனார் உடைய பரோபகாரத்தை நான் சொல்றேன். வீட்டுல சாப்பாடு இல்லைனாலும் ரோட்ல போறவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சிடும். எங்க மாமியார் சொல்லுவாங்க, திட்டுவாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க போன பிறகு வீட்டுல என்ன இருக்குன்னு தெரியாம நீ பாட்டு கூப்பிட்டுட்டேன்னு சொல்லிட்டு. தட் இஸ் த பரோபகாரம். அப்படின்னா அவருடைய இயற்கையிலே அவருடைய ஈகை தன்மை. சோ 6 மாசம் ஹி ஸ்பென்ட் இன் திருப்பதி. அவர் இல்லவே இல்லை, ஆளே இல்லைன்னு நினைச்சிட்டாங்க. ஏன்னா நடந்தே போனவர் வரவே இல்லையென்று. ஸோ அப்படி அந்த புண்ணியங்கள் இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஸோ அதாவது அவருக்கு எழுத படிக்க அவ்வளவா தெரியாது. ஆனாலும் அந்த அதாவது பகவானுக்கு ஃபர்ஸ்ட் ஏதாவது பரிமாறினா கூட அந்த பக்கம் ஓர தட்டத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பிராமின்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, 3 முறை சுத்திட்டு அந்த மாதிரிதான் சாப்பிடுவாராம் அவரு. ஸோ அப்படி சமர்ப்பணம் இல்லையா? நாமெல்லாம் இப்ப ஆஃபரிங் பரிசேஷகம் சொல்லுவாங்க. ஆமா. சோ அந்த மாதிரி சாப்பிடுவாராம். ஹி won't eat நான்வெஜ் அந்த மாதிரி எல்லாம் இருப்பாராம். ஸோ அந்த மாதிரி யாரோ ஒரு வீட்டுல ஒருத்தர் செய்த புண்ணியம் இந்த மாதிரி நான் கூட நினைப்பேன், இந்த வீட்டுக்கு மருமகளா சோ இந்த காரியம் பண்றதுக்கு இறைவன் அனுகிரகிச்சாருன்னா என்னுடைய மாமனார், என்னுடைய தகப்பனார் இல்லையா, அம்மா எல்லாருமே பண்ண சில சுக்ருதீஸ் இதெல்லாமே நமக்கு இந்த வாய்ப்பு, நமக்கு இந்த மார்க்கத்துக்கு போகிறதுக்கான ஒரு வழி கண்டிப்பா கொடுத்துருக்கு இல்லையா? பெரியவங்களுடைய ஆசீர்வாதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னைக்கு ராகு காலம், ராகு இந்த கேது பெயர்ச்சின்னு சொல்லிட்டு எல்லாரும் பூஜை பண்றாங்க, ஹோமம் பண்றாங்க. அதுக்கெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்றதாமா மாதாஜி? இஃப் யூ ஆர் நீங்க உங்களுடைய கான்சியஸ் என்ன சொல்றது, நான் எதுவுமே வேணாம்னு சொல்ல மாட்டேன். உங்களுடைய கான்சியஸ் உங்களுக்கு என்ன சொல்றது, யூ பிலீவ் சொல்லிட்டேன், நான் கிருஷ்ணாவை நம்பிட்டு இருக்கேன், எனக்கு அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு. அவ்வளவுதான். தட்ஸ் இட். இட்ஸ் ஆல் யுவர் பிலீஃப் மாதாஜி. நீங்க எப்படி பண்ணணும்னு நினைக்கிறீங்க? பொண்ணுங்களுக்காக தானே பண்ணணும்னு சொன்னேன். அதுக்காக நான் பொண்ணு சொல்லிட்டு ஆல் நவகிரகாஸ் நீங்க எங்கேயாவது விஷ்ணு தலத்துக்கு போங்க, நவகிரகாஸ் இருக்காது. இப்ப ரீசன்ட் அடக்கம் அதுக்குள்ள அடங்கிடுவாங்க. அப்ப நீங்க இறைவனுக்கு செய்யுங்க. யூ டூ இட் ஃபார் கிருஷ்ணா, யூ டூ இட் ஃபார் நாளன்னைக்கு உங்களுக்கு இது வரும்ல, பண்ணிட்டோம் மாதாஜி, பண்ணிட்டோம். அதுக்கு பண்ணுங்க. தட் யூ டூ. ஓகே, நான் நாளைக்கு இல்ல மண்டே உங்களுக்கு பிபிடி
உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி ஐ வில் கிவ் த ஐயோ டீடைல்ஸ். நேத்து மல்லிகா மாதாஜி ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க மாதாஜி. அவங்க கிளாஸ் கூட யூடியூப்ல அட்டன் பண்ண ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க ரொம்ப நல்லா சொல்றாங்க. நீங்க எல்லாம் ஒண்ணு தவிர்த்துட்டீங்க. மல்லிகா மாதாஜி ரொம்ப அழகா சொல்றாங்க. கிரேட் மாதாஜி, ஐ அம் வெரி மச் ஹாப்பி. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாதாஜி, மாதாஜி சொல்றத வச்சுதான் நாங்க சொல்றோம். நோ இஷ்யூஸ், ஐ அம் வெரி ஹாப்பி அது கேட்கும்போது. ஓகே, வெரி நைஸ். ரியல் சிஸ்டர் மாதிரி நல்லா சொல்றாங்க மாதாஜி. குட், ரொம்ப நல்லா சொல்றாங்க. கிரேட். கண்டினியூ சேவா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆகையினால் இந்த ஸ்லோகத்துல வந்து நம்ம என்ன பண்றோம்னாக்கா, we have to understand நம்ம என்ன பண்ணணும்ன்றத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அதிகமாக வந்து ஆசைப்படுவது இதெல்லாம் நம்ம வந்து விட்டுடணும். நம்ம சக்திக்கு என்ன முடியறதோ அதெல்லாம் சம்பாத்தியம் பண்ணணும். இறைவன் வந்து நமக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுக்கட்டும்னு நினைச்சுன்னு சம்பாதிக்கணும். அப்படி பண்ணீங்கன்னா தட் இஸ் த நம்ம வந்து எடுத்துட்டு போற விதம். சம்பாத்தியம் பண்ணாதன்னு சொல்லவே இல்லை, சம்பாத்தியம் பண்ணணும். எப்படி பண்ணணும்ன்றது முக்கியம் இல்லையா? அறப்பழக்கங்கள்ல இருந்து பண்ணணும். அப்படி பார்த்தா நம்ம எதுல இப்ப கரண்ட் சுச்சுவேஷன்ல அதுல 90% தேரவே மாட்டோம். 10% தான் தேருவாங்க. அவங்க எல்லாருமே இந்த ஏதாவது பாமர மக்களா இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும் தான் தேருவாங்க. ஏன்னா அவங்க கடின உழைப்பு பண்ணியிருப்பாங்க, அதுக்கேற்ற ஊதியம் வாங்கியிருப்பாங்க. அவங்கள தவிர இந்த ஹையரா போறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வரக்கூடிய வருமானம் வேற, அவங்க வரக்கூடிய சம்பாத்தியத்தோடு இருந்தா பரவாயில்ல, அவங்களுக்கு சைட்ல வேற வரும் இல்லை இன்கம், அதை கொண்டு அது மிக தவறு இல்லையா? they have been posted for that job only to do. ஆனாலும் பக்கத்துல லஞ்சம் வாங்காம அவங்களுடைய செயல்கள் வந்து லஞ்சமே கொடுக்கலன்னா அந்த ஆளை யாருமே என்டர்டெயின், உண்மையிலே அவன்கிட்ட ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட் இருந்தா கூட அவனுக்கு ஆர்டரே கொடுக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. அவனுக்கு ஏதாவது இன்கம் இருந்தா மட்டும்தான் நம்மளை என்டர்டெயினே பண்ணுவான். இவந்தோ குவாலிட்டி ப்ராடக்ட் கொடுத்தா கூட. திஸ் இஸ் ஹவு த எல்லா இடத்துலயுமே பிரைவேட் கவர்மெண்ட் எல்லா இடத்துலயுமே அவ்வளவுதான். நீங்க ஒரு ஆபீஸ் போங்க, ஒரு அப்ளிகேஷன் சைன் பண்றது கூட நீங்க பியூன்ல இருந்து நீங்க கவனிச்சுன்னு போனாதான் நீங்க என்ட்ரியே ஆக முடியும் இல்லையா? திஸ் இஸ் த அதர் அன்வான்ட் வே ஆஃப் அர்னிங் மணி. ஸோ அவங்க இங்க சம்பாதிச்சுட்டு அவங்களும் போய் வேற இடத்துல ஒரு இடத்துல லஞ்சத்தை கொடுத்துட்டு இருப்பாங்க இல்லையா? அவங்க வீட்டு வேலைக்காக. திஸ் இஸ் த ரொட்டேஷன் பேசிஸ் நடந்துட்டு இருக்கக்கூடிய உலகம் இது. ஸோ அந்த அறமற்ற பழக்கங்கள்ல தான் நம்ம வந்து அதிகமாக இங்க எல்லா இடத்துலயுமே வந்து பொருளாதார முன்னேற்றத்தை பத்தி நிறைய இடங்கள்ல வந்து பிரபுபாதர் வந்து கண்டிக்கிறாருன்னா, நம்ம வந்து தேவைக்கு அதிகமாக பொருள் சேர்க்கணுன்ற எண்ண ஓட்டம், அநியாய வழியில சம்பாதிக்கணுன்ற எண்ண ஓட்டம் இல்லையா? நம்முடைய தேவைகளுக்கும் அதிகபட்சமாக சம்பாத்தியம் செய்தாலும் கூட அதை வந்து இதுல வந்து வந்து ஈடுபடுறதுக்கு வந்து மனசே கிடையாது இல்லையா? கொடுக்கறதுக்கு மனசே வராது. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலை. இந்த இந்த இதெல்லாமே வந்து நியாயமான வழியில சம்பாதிச்சிருந்தாலும் அதை வந்து இன்னொரு கொடுக்கணும்னா கூட மனசு வராது. இப்படிப்பட்டதும் உண்டு. என் காசு நான் ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஸோ நமக்கு எவ்வளவு இருக்கோ அதுக்கு மீதம் இருந்தா யாருக்காவது கொஞ்சமா நம்ம வந்து தானத்தை பண்ணலாமேன்ற உந்துதல் இல்லை. இந்த மாதிரியான நிலைகளை பற்றி தான் கண்டிக்கப்படுகிறது. நாணயமா சம்பாதிக்கிறவங்களை பத்தியோ நாணயமா செலவு பண்றவங்களை பத்தியோ இல்லை அறத்தொண்டுல அதாவது அற வழியில வந்து அதுக்காக செலவிடுறத பத்தியோ எங்கேயுமே வந்து கண்டிக்கப்படுவது கிடையாது. ஸோ அதான் ரூப கோஸ்வாமியவே நம்ம எடுத்துக்கிறோம். we are all ரூப அனுகாஸ் இல்லையா? ஃபாலோவர் ஆஃப் ரூப கோஸ்வாமி. அதனால அவர் என்ன செய்தார்? நம்மளால 50% கொடுக்க முடியலனாலும் ஒரு 5%ஆவது நம்ம செலவு செய்யணும் இல்லையா? அதுல ஒரு பகுதியை வந்து நம்ம 50ல ஒரு பகுதியை வந்து நம்ம கண்டிப்பா வந்து செலவு செய்யலாம் இல்லையா? 5% கொடுக்கலாம் இல்லையா? இப்போ 1 லட்சம் ரூபாய் நமக்கு எக்ஸ்ட்ராவா இருக்குன்னா அதுல ஒரு 10,000 வந்து நம்ம வந்து இல்ல 5,000 கூட நம்ம வந்து தானம் பண்றதுல எந்த தவறும் கிடையாது இல்ல? ஸோ தட் இஸ் நாட் ராங். அதை கூட செய்யறதுக்கு மனசு வராது. 5,000 கொடுக்கணுமா? இப்போ ஒரு நிமிஷத்துல 5,000 கொடுக்குறேன்னு நினைச்சு அடுத்த நிமிஷத்துல வந்து 1,000 ரூபாய் கொடுத்தா போறோம் இல்ல? நேற்று கூட நான் உங்களுக்கு பிரேமா மாதாஜி பீங் பீடியாட்ரிஷியன் எங்க யூஎஸ்ல. ஸோ வெரி ஆரம்ப கட்டத்துல அவங்க. இப்போ அவங்க ஷீ இஸ் நாட் லைக் தட். ஷி கேவ் 10 lakhs. இப்போ இந்த டெம்பிள் இனாகிரேஷன் அப்போ she gave 10 lakhs to the as donation and then she purchased a new laptop. பிரபுஜி பாயிண்ட் வந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி she does, she has been association for long years, 20+ years actually. ஸோ கோயில் தானத்துக்கு வந்து கட்டட பணிக்கு வந்து 10 லட்சம் கொடுத்தாங்க மாதாஜி வந்து. ஸோ அது மாதிரி we have to think. நம்ம நிறைய சம்பாதிக்கும் போது அதுல ஒரு பெரிய அமௌண்ட் வந்து நம்ம இறை தொண்டுக்கு வந்து கொடுக்கறதுல வந்து தவறு ஒன்றும் கிடையாது இல்லையா? அந்த ஒரு செயலுக்கு வரணும். ஸோ அவங்க லாஸ்ட் டைம் அதாவது 17 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு உடஞ்சி போன லேப்டாப்பை ரெடி பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு பிரபுஜி சொன்ன கதை உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ இட் இஸ் நாட் அ டம்ப் யார்ட் ஆக்சுவலி.
நமக்கு முடியாது, நமக்கு தேவையில்லாதெல்லாம் எடுத்துட்டு நம்ம இன்னொருத்தருக்கு கொடுக்குறோம் இல்லையா, அது வந்து தவறு. தட் இஸ் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதுவும் கிருஷ்ணாவுக்கு கொடுக்குறோம்னா அது இன்னும் பெரிய தவறு. அததான் அவங்களே சொன்னாங்க. ஸோ அதனால அவங்க சொன்னதையே நான் இங்க ரெஃபர் பண்ணி உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ யூ ஹாவ் டு சீ தட். நம்ம எதையுமே பெஸ்டா கொடுக்கணும் கிருஷ்ணர். இறைவனுக்கென்று கொடுக்கும் பொழுது நாம இருக்கிறதுலே பெஸ்ட், அதுதான் நம்ம வந்து செய்ய வேண்டியது. ஆகையினால் இஸ்லோகத்தில் மோட்சம் அல்லது விடுதலை வற்புறுத்தப்படுகின்றது என்று மற்ற மூன்றும் பௌதீகம் ஆதலினால் அழிவுக்குரியன. அதாவது தர்ம அர்த்த காம. தர்மம் வந்து நம்ம வந்து பரிபாலிக்கிறது வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம போகும்போது அது வேற, அது மோட்சத்திற்கு போகக்கூடியது. ஆனா பலன்களை எதிர்பார்த்து செய்யும் போது சகாம கர்மம் மாதிரி செஞ்சோம்னா அது நம்மளை மீண்டும் பந்தப்படுத்தும் இல்லையா. சோ அந்த புண்ணியங்களை அனுபவிக்கிறதுக்கு மேல போகும். நெக்ஸ்ட் வந்து அர்த்த பொருளாதார முன்னேற்றம், அநியாய வழியில பாவங்களை சம்பாதிக்கிறது இல்லையா. புலன் முகர்ச்சி, அதுவும் பாவத்திற்கு தான் வந்து வழி கொடுக்கும். அப்படின்னு அந்த மூன்றுமே நம்மளை வந்து மீண்டும் பிறப்பு சக்கரத்துக்கு நம்மளை வந்து கொண்டு வந்து விடும். மோட்சம் ஒன்றுதான் வந்து விடுதலை கொடுக்க வல்லது. அதை பத்தி நம்ம வந்து கவலைப்படுறதே இல்லை. வங்கிகளில் கோடிக்கணக்கில் பணத்தை சேர்த்தும், இப்போ மாதாஜி நீங்க கேட்டீங்க இல்லையா, அது கரெக்டா விளக்கம் எங்க கொடுத்துட்டா பாருங்க. வங்கிகளில் கோடிக்கணக்கில் பணத்தை சேர்த்தும் ஏராளமான பொருள்களையும் சொத்துக்களையும் இந்த வாழ்க்கையில் வைத்திருந்தாலும் எல்லாம் மரணத்துடன் முடிவடைந்து விடுகின்றன இல்லையா. இப்ப என் மேல வந்து என்னுடைய பிரபு எல்லா ப்ராப்பர்ட்டியுமே என் மேலதான் வச்சிருக்காரு. எவ்ரிதிங் இஸ் இன் மை நேம் ஒன்லி. ஓகே, நாளைக்கு நான் இல்லைன்னாக்கா இந்த ப்ராப்பர்ட்டிக்கும் எனக்கு எந்த சம்பந்தமே கிடையாது இல்லையா. ஒரே செகண்ட் பகவான் இல்லையா, அடுத்த நிமிஷமே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது. ஸோ இமீடியட்டா அந்த எத்தனை அடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து ஈவன் இந்த சுடுகாட்டிற்கு எடுத்து போய் அங்க வந்து பிணத்தை எரிக்கணும்னாலும் ஒரு சர்டிபிகேட், அந்த ஆதார் நம்பர், வேலிடேஷன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அக்கௌண்ட்ல இருந்து கூட ஒரே ஒரு 1 ரூபி கூட எடுக்க முடியாது இல்லையா. ஸோ எல்லாமே வந்து அவங்களுடைய வாரிசுதாரர்கள் யார் கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு தான் அது போகும். அப்படி யாருமே சொல்லலைன்னா கவர்மெண்ட்டுக்கு தான் போகும் இல்லையா. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஸோ இது எவ்வளவு அழகா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. மரணத்தோட நம்ம எல்லாமே வந்து முடிவடைந்து விடுகிறது. பகவத்கீதை கூட பகவான் நானே காலனாக வந்திருக்கின்றேன் என்று சொல்றாரு இல்லையா. மரணமே முழுமுதற் கடவுள். மனிதர்கள் சேர்த்து வைத்திருக்கும் எல்லாவற்றையும் அவர் எடுத்துக்கொள்கிறார் என்று இல்லையா. முட்டாள்தனத்தினால் இதனை நாம் எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்வதே கிடையாது. நமக்கு அது புரியறதே கிடையாது. ஏன் தெரியுமா, அதை நம்ம அடுத்து நம்முடைய வாரிசுகள் டிரான்ஸ்பர் ஆயிடுறதுனால நம்ம அதனுடைய மகத்துவமே இந்த விட்டுட்டு போன இந்த ஜீவனுக்கு இந்த சொத்துக்கு என்னமே சம்பந்தமே இல்லை. நேத்து வரை இருந்தான்ப்பா, இங்கதான் படுத்திருந்தான், நல்லா உட்காந்து பேசி சிரிச்சுட்டு இருந்தான், இன்னைக்கு அந்த ஆளு போயிட்டான்ப்பா சொல்றமா இல்லையா, நடக்குதா இல்லையா. இப்ப அந்த வீட்டுக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமே இல்லை இல்லையா. அவருடைய உடலும் போயாயிடுது. ஸோ இதெல்லாம் நம்ம யதார்த்தமா தான் எடுத்துக்கிறோமே வழி அதனுடைய ஆழ்ந்த கருத்துக்களை பத்தி நம்ம யோசிக்கிறதே இல்லை. அழியக்கூடிய உடல், அதற்கான முக்கியத்துவம் நம்ம இல்லையா, அதுக்குதான் மெயின் முக்கியத்துவமே கொடுக்குறோம். முட்டாள்தனமான எப்படி எந்த மாதிரி முக்கியத்துவம், அந்த உடல்ல இருக்கக்கூடிய புலன்களை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்கள்ல முக்கியத்துவம் கொடுக்குறோம் இல்லையா. முட்டாள்தனமான மரணத்தை பற்றி நாம் கவலைப்படுவதே கிடையாது. மரணமே தர்மம், அர்த்தம், காமம் வழியாக நம்மிடம் இருக்கும் எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும் என்பதை நாம் கவனத்தில் கொள்வதில்லை. ரொம்ப அழகான வார்த்தைகள் இது, அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. சோ மரணத்தின் மூலியமாக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தர்மத்தினுடைய பலனை அனுபவிக்கிறதுக்கு இந்த சூக்ஷ்ம உடலோட ஆத்மா செல்லணும் இல்லையா. அர்த்தம், நம்ம கிட்ட இருக்கிற பொருளாதாரம் இந்த உடலை நீங்கின பிறகு இந்த ப்ராப்பர்ட்டிக்கும் நமக்கு சம்பந்தமே இல்லை. ஏன்னா நம்ம பேர் வராது, டெட் பாடின பேர் தான் வரும் இல்லையா. அப்ப இந்த உடல் ஏதாவது அனுபவிக்கிறதா, ஒண்ணுமே கிடையாது இல்லையா. மரணித்த பிறகு அந்த உடலுக்கு நம்ம அலங்காரம் பண்றதுல என்ன இருக்கு, என்ன பிரயோஜனம் இருக்கு, வேஸ்ட் இல்லையா. பிணத்திற்கு அலங்காரம் பண்றதுல எந்த பிரயோஜனமுமே கிடையாது, இட்ஸ் வேஸ்ட். நம்மிடம் இருக்கும் எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும் என்பதை நாம் கவனத்தில் கொள்வது கிடையாது. தர்மம் அல்லது புண்ணிய செயல்களினால் நாம் சொர்க்கத்தை அடையலாம் இல்லையா. அதற்காக இதுவே பிணி, மூப்பு, பிறப்பு, இறப்பு போன்றவற்றில் நம்மளால ரட்சிக்க முடியாது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய சொர்க்கத்துக்கு போனாலும் அந்த புண்ணியங்கள் எல்லாம் அனுபவிச்சுட்டு நாம் என்ன பண்ணணும், மீண்டும் இந்த இடத்துக்கு திரும்பி வர வேண்டியதுதான். ஸோ எந்த இடத்துலயுமே நம்ம வந்து நிக்க முடியாது. இந்த 17-14 லோகத்துலயுமே நம்ம கீழ் உலகங்களுக்கு போனா நிரந்தரமாவே நம்ம போயிட வேண்டியதுதான். இந்த லாஸ்ட் உலகமே வந்து பூமி தான். இதுக்கு மேல இருக்கக்கூடிய உலகங்களுக்கு போனா நம்ம மீண்டும் மீண்டும் வந்து இந்த 7 உலகங்கள், அதை தவிர்த்து நம்ம கீழ் உலகத்துக்கு போனோம்னா பர்மனண்டா நம்மள வந்து நிரந்தரமா தள்ளி விட்டுருவாங்க, அவ்வளவுதான். சோ இதன் பொருள் திரைவர்க்கிய
திரை என்றால் 3 இல்லையா? அதாவது இந்த சதுர் புருஷங்கள்ல வந்து 3 மட்டும் சொல்றது. திரைவர்க்கியம் என்பது 3 வழிகள். சொல்லப்படும் சமயம், பொருள், வளம், புலன் நுகர்ச்சி. இது 3மே நம்மள வந்து கட்டுண்ட நிலையில தான் வைக்கும். சோ அந்த 3ஐயுமே நம்ம வந்து தியாகம் செய்து விட வேண்டும். ஆனால் விடுதலைக்குரிய காரணத்தை எக்காலத்திலும் தியாகம் செய்யக்கூடாது இல்லையா? அதாவது மோட்சத்தை நம்ம என்னைக்குமே தியாகம் செய்யக்கூடாது. அட்லீஸ்ட் அதையாவது நம்ம புடிச்சு வச்சுக்கணும். ஸோ பக்தர்கள் வந்து ஒரு நிலை அதிகம், அதை நம்ம இந்த இடத்துல கன்சிடர் பண்றல. ஒரு சாதாரண மனிதனுடைய தன்மையை பற்றி மட்டும்தான் இந்த விளக்கப்பட்டிருக்கு. விடுதலை பற்றி பகவத்கீதை என்ன சொல்றது? வெக்வா தேகம் புனர்ஜென்மம் இல்லையா? நைதிகி. அதாவது விடுதலை என்பது ஒருவன் உடலை துறந்த பின்பு மற்றொரு உடலை வந்து ஏற்பதில்லை. இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? பகவானை அதாவது உள்ளபடி உணர்ந்த ஒருவன் இல்லையா? பகவானை உள்ளபடி உணர்ந்த ஒருவன் என்ன பண்றான்? அவன் வந்து அவர் பகவானுடைய நிலையை வந்து உணர்ந்தவன் இல்லையா? அவருடைய செயல்கள் இது எல்லாத்தையுமே உணர்ந்தவன் வந்து மீண்டும் வந்து இந்த உடலை விட்டு அவன் சென்ற பிறகு மீண்டும் இந்த உலகத்திற்கு திரும்பி வரமாட்டான். ஸோ ஆஸ் இட் இஸ் இல்லையா? அதாவது உள்ளதை உள்ளபடி இறைவனை உணரக்கூடிய தன்மை பெற்ற ஒரு உயிர் வாழி இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கும் பொழுது மீண்டும் இந்த உலகத்திற்கு அவன் திரும்பி வருவது கிடையாது இல்லையா? சோ பகவானை புரிஞ்சுக்கணும்னா நாம பக்தி பாதையில போகணும். பக்தி பாதையில போனாதான் நம்ம வந்து பக்குவம் அடைவோம். பக்குவம் அடையிறதுனால நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற கலங்கங்கள் எல்லாம் விலகி விடுகின்றது. சோ இதெல்லாமே ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து இருக்கக்கூடிய ஒன்றுதான். ஓகே. சோ விடுதலை என்பது ஒருவன் உடலை துறந்து பின்பு மற்றொரு பூத உடலை ஒத்துக்கொள்ளாதிருப்பது ஆகும். அப்படின்னா நாம ஒத்துக்க மாட்டோம்தான். சும்மா சொன்னா எனக்கு இன்னொரு வாட்டி நான் ஏன் பிறக்கணும்னு தான் நினைப்பேன், எனக்கு விடுதலை கொடுன்னு தான் நினைப்பேன். எனக்கு அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கான்றத நாம் யோசிக்க மாட்டோம் இல்லையா? சோ குவாலிஃபிகேஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதற்கு நாம தகுதி பெறணும். அப்புறமா தான் நாம வந்து இன்னொரு உடலை ஏற்காத தன்மையை வந்து நாம் அடைவோம். அததான் இந்த இடத்துல ஒத்துக்கொள்ளாதிருப்பது என்பது நாம டிசைட் பண்றது கிடையாது, இறைவனால கொடுக்கப்படுவது. ஓகே. நமக்கு இன்னொரு உடல் தேவையற்ற நிலையை நாம் அடைந்திருக்கின்றோம் என்பது அவர் ஒருத்தருக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. சோ நம்ம மோட்சம் அடைவோமா, இல்ல மீண்டும் பிறவி எடுப்போமா, இல்ல பாவ செயல்ல உழல்வோமா, நரகத்துக்கு போவோமா அப்படின்லாம் வந்து நமக்கு எதுவுமே தெரியாது. ஆனா நாம் ஆற்றிருக்கக்கூடிய கர்மங்களுடைய பலன்கள் அடிப்படையில தான் இறைவன் நமக்கு கொடுக்கிறார். அதை நாம் நல்லா புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். இறைவன் நமக்கு தண்டனை வழங்குவது கிடையாது. தண்டனையின் ரூபத்தில் நாம ஆற்றி இருக்கக்கூடிய கர்ம பலன்களை நாம அனுபவிக்கிறோம். அதுதான் முக்கியமான பாயிண்ட். சோ யாருமே வந்து நன்மையும் தீமையும் பிறர் தர வாராது. நாம ஆற்றக்கூடிய கர்மங்கள் அதனுடைய பலன்களை அனுபவிக்கக்கூடிய கடமையும் நமக்கு இருக்கு இல்லையா? அது கடமை, அதை நம்ம தவிர்த்தே முடியாது. எங்கிருந்து நம்ம வந்து மீள முடியாது. ஒருவேளை இறைவன் வந்து நம்ம மீது கருணை கொண்டால் நமக்கு பாவ விமோசனம் கிடைக்கலாம். அது தவிர்த்து வேற எந்த மார்க்கமும் கிடையாது. we have to pass through, அவ்வளவுதான். சோ யார்கிட்டயுமே நம்ம டிரான்ஸ்பர் பண்ணவும் முடியாது. அருவவாதிகளை பொறுத்தவரை விடுதலை என்பது அருவமாயிருக்கும் பிரம்மத்துடன் இணைவது. பிரம்ம ஜோதிர்ல இணைய முடியாது. இந்த ஆன்மா அங்க போகும், ஒட்டிண்டு தான் இருக்கும் இல்லையா? அவ்வளவுதான். இட்ஸ் லைக் பேட்ச் ஒர்க் மாதிரி தான். எப்ப வேணாலும் அது மீண்டும் இந்த உலகத்திற்கு திரும்பி வரும் இல்லையா? தவறி விழும். சோ அப்போ மீண்டும் வந்து ஒரு பிறவி எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு. இட் இஸ் நாட் எ பர்மனன்ட். சாயுஜ்ய முக்தி வந்து நிரந்தரமான முக்தி கிடையாது. பிகாஸ் ஏன்னா அது இறைவனோட போய் ஒன்றது கிடையாது, அந்த ஜோதியில வந்து ஐக்கியம் ஆகிறது கிடையாது. இட் இஸ் நாட் டன். ஆனா எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு தவறுதலான ஒரு கூற்று வந்து எடுத்துரைக்கப்படுகிறது இல்லையா? we cannot merge. அப்படி இருந்தா ஏன் மேல இருக்கக்கூடிய அந்த எல்லா பூலோகம் வைகுண்டத்துக்கு எல்லாமே 4 புற வாயில் காவலர்கள் வச்சிருக்காங்க? they cannot. இந்த ஆத்மாக்கள் வந்து ஃப்ரீயா தான் உலாத்தின்னு இருக்கும் அந்த பிரம்ம ஜோதியில. அதையும் தாண்டி இறைவனை அடையக்கூடிய அந்த உலகங்களுக்கு வந்து அவங்க செல்லணும்னு நினைச்சாக்க அந்த வாயில் காவலர்கள் அங்கே நிறுத்துவாங்க. எப்படி ஜெயா விஜயா வந்து 4 குமாரர்களை வந்து நிறுத்தினார்களோ, அவங்க வந்து டிரான்ஸ்ஜெண்டல் பாடி இல்லையா? சோ அவங்க இருக்கிறது இந்த தப்போலோகத்துல இருக்காங்க. ஆனாலும் அவங்க இறைவனை வந்து சேவிக்கணும்ன்றதுக்காக சென்றவர்கள். ஸோ அப்படி உள்ள வரவங்களுக்கு வந்து விடாம, ஏன் வாயில் காவலர்களே தேவையில்லைல்ல, இப்ப அந்த மாதிரி என்ட்ரி இல்லைன்னாக்கா இல்லையா? ஸோ வைத சேவகர்கள் எல்லாம் ஏன் இருக்காங்க அந்த இடத்துல? டு ஸ்டாப். ஓகே. ஸோ அதனால வந்து சாயுஜ்ய முக்தி வந்து அதாவது நிரந்தரமான முக்தி கிடையாது. ஏனென்றால் அவன் மீண்டும் தன் அருவ நிலையில் இருந்தும், அதாவது இப்பௌதிக உலகில் பிறப்பெடுக்கின்றான்
மீண்டும் வருகின்றான். இங்கே பிரபுபாதர் அவருடைய கூற்றாக இந்த இடத்துல அவருடைய வியாக்கியானத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ஸோ there is a chance. ஏன்னா we will be fall down. எப்ப வேணாலும் தவறி விடுறதுக்கான வாய்ப்பு என்பது கண்டிப்பாக உண்டு. ஏன்னா இட் இஸ் நாட் எ பர்மனன்ட் மர்ஜிங் கிடையாது பேசிக்கலி, இல்லையா? இப்ப நான் ஒண்ணு இருக்கு, இது மேல நான் ஏதாவது ஒட்டி வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் காலம் உபயோகப்படுத்தி இந்த போன் என்ன ஆகும்னாக்கா, அது வந்து ஒரு லேயர் வந்து, ஏன் நம்ம இந்த ஸ்கிரீன் கார்டே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஃப்டர் சம் டைம், மேபி 1 வருஷமோ 2 வருஷமோ லேசா வந்து வெளியில வர ஆரம்பிக்கும், இல்லையா? அதுக்கப்புறம் நம்ம வேற ஒரு ஸ்கிரீன் கார்டு போடுறதுக்கு தான் நம்ம போகணும், இல்லையா? எக்ஸாம்பிள் பௌதிகத்திலே இப்படிதான் இருக்கு. எதையுமே ஒட்டி வைக்க முடியாது, நிரந்தரமாக ஒட்டி வைக்க முடியாது. வியர் அண்ட் டியர் இந்த இடத்துலயே உண்டு, இல்லையா? பௌதிக உலகத்திலேயே பௌதிக செயல்களிலே நம்ம ஒரு மிஷின் ரன் பண்ணிட்டே இருக்குன்னா அதுக்கு வியர் அண்ட் டியர் கண்டிப்பா உண்டு. அதை மீண்டும் வந்து சரிப்படுத்தி தான் நம்ம வந்து உபயோகப்படுத்த முடியும். அது போல இந்த ஆத்மாக்கள் சாயுஜ முக்தி அடையும் பொழுது பர்மனண்டா அந்த பிரம்ம ஜோதிர்ல இருக்க முடியாது. அது மீண்டும் வந்து இந்த புவிக்கு வந்து தவறி விழக்கூடிய ஒன்றுதான். அதனால அவர்கள் மீண்டும் வந்து பிறவி எடுக்க வேண்டி இருக்கும் என்பது சொல்லப்படுகிறது. அந்த ப்ராசஸ் நம்ம எங்கேயாவது வரும்போது தான் படிக்கணும். எப்படி விழுறாங்கன்றது எனக்கு தெரியாது. அது எங்கேயாவது கண்டிப்பா இருக்கும். அதை நம்ம படிப்போமோன்றது பின்னாடி வரக்கூடிய இதுல வந்து கேண்டோஸ்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப நம்ம அதை பத்தி பார்க்கலாம். ஓகே. ஆகையினால் ஒருவன் முழுமுதற் கடவுளிடம் அடைக்கலம் புகுந்து அவரது பக்தி தொண்டில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளுதல் வேண்டும். முடிவாக நாம் சொல்ல விரும்புவது, ஒருவன் புனித செயல்களுக்கோ பொருள் வளர்ச்சிக்கோ புலன் நுகர்ச்சிக்கோ, அதாவது தர்ம அர்த்த காம, இங்க சகாம கர்மம், இது வந்து ரஜோகுணம், இது தமசிக் குணம், 3 அதிகம் அழுத்தம் தரக்கூடாது. ஓகே. சோ மாறாக தெய்வீக லோகத்தில் இருக்கும் பகவான் விஷ்ணுவை அடைவதற்கு கவனம் செலுத்த வேண்டும். சோ நம்முடைய போக்கஸ் எல்லாமே இறைவனை திருப்பாதங்களை சேர்வதற்கு. அவற்றில் மிகச்சிறந்தது எது? இன்னொரு வைகுண்டம் எது? கோலோகம் தான். த டாப் மோஸ்ட் வைகுண்டா இஸ் கோலோகம். அங்கே கிருஷ்ணர் இருக்கார், அந்த பிருந்தாவனமே. ஆகையினால் தான் விடுதலையை உண்மையாக விரும்பும், இதுதான் ஃபர்ஸ்ட் லெவல் எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் ஏ டிவோட்டி. ஃபர்ஸ்ட் நாம் எல்லாரும் கூட வந்து போரும்பா இந்த உலக வாழ்க்கை மோட்சம் அடைஞ்சா போறோம்னு நினைச்சுதான் வந்தோம். ஆனா இப்போ கிருஷ்ணரை பற்றியும் இதெல்லாம் வந்து வாசிக்கும் பொழுது நமக்கு வந்து இன்னும் பகவானுக்கு தொண்டு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் வந்து நமக்கு அதிகமாகவே நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆகையினால் தான் விடுதலையை உண்மையாக விரும்பும் மனிதர்களுக்கு கிருஷ்ண பக்தி இயக்கம் தான் வந்து நமக்கு ஒரு கிஃப்ட், உயர்ந்த வெகுமதியாக இருக்கிறது. இட் இஸ் அ மேட்ச்லெஸ் கிஃப்ட். பிரபுபாதருடைய இதுல வந்து இந்த மேட்ச்லெஸ் கிஃப்ட்னு ஒரு இதுவே இருக்கும், ஆர்கனைசேஷன் மாதிரி. அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஆர்கனைசேஷன் கிடையாது, இப்போ ஒரு இஸ்கான் டெம்பிள் போனோம்னாக்கா அங்கேயும் புஸ்தகங்கள் தான் வந்து விற்பாங்க, நிறைய பொருட்கள் விற்பாங்க. ஸோ மேட்ச்லெஸ் கிஃப்ட்னா என்ன அர்த்தம்னாக்கா, நமக்கு வந்து எந்த ஒரு வெகுமதியுமே அதோட கம்பேர் பண்ணவே முடியாது. ஸோ அதாவது இறைவனை பற்றிய அந்த கட்டுரைகள், இல்லையா, வியாக்கியானங்கள் எல்லாமே நமக்கு வந்து எதனோடையுமே நம்மளால கம்பேர் பண்ண முடியாது. அப்படிப்பட்டதை வந்து நமக்கு பிரபுபாதர் கொடுத்துட்டு போயிருக்காரு. அதனாலதான் அதுக்கு மேட்ச்லெஸ் கிஃப்ட்னு பேராச்சு. நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். நாளைக்கு இதனுடைய 36, ஏன்னா இது பெரிய ஸ்லோகம், நாளைக்கு இது ஒண்ணு பண்றதே ஃபுல் ஆயிடும்னு நினைக்கிறேன். 36வது ஸ்லோகம். வாஞ்சகல்பதாருத்யச்ச கிருபா சிந்துபியேவ ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर के जय. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम